ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 6வது கிளாஸோட 6வது சாப்டரோட 3வது தேர்ட் டே தான் இருக்கு. இன்னைக்கு ஃபைனலி ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா மாதாஜி தான் பிரணத்தி எடுக்க போறீங்க. எஸ். हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணமா. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्म पदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगगन ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. நல்லா பாடுனீங்க. வெரி நைஸ். थैंक यू माताजी. நல்ல பிராக்டிஸ் வீட்ல இல்லையா? அதனாலதான் முடிஞ்சது. மாதாஜி உங்க ஆடியோ கேட்டு தான் மாதாஜி எனக்கு. ஹரே கிருஷ்ணா. நீங்களும் இல்ல பாட்டுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா பஜன் கிளாஸ்ல அப்படி ஜாயின் பண்றாங்க. எங்களுக்கு பஜன்ல எப்படி மாதாஜி சொல்லி கொடுக்குறாங்களோ அதுதான் எனக்கு பிடிச்சது. எஸ் 6.34. ஓகே,
நேற்றுக்கு நான் என்ன சொன்னேன், ஐ திங்க் ஜெயந்தி மாதாஜி தான் நினைச்சேன். ஜெயந்தி மாதாஜியா? ஆமா, நான் தான் படிக்கணும் மாதாஜி. படிங்க. சடங்கு என்னன்னா வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஞ்சலம் கி மன கிருஷ்ணா பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்ரகம் மன்யே வாயோர் இவ துஷ்கரம். ஸ்ரீ துஷ்கரம். சஞ்சலம் சஞ்சலமானது, ஹி நிச்சயமாக, மனம் கிருஷ்ண கிருஷ்ணரே, பிரமாதி கிளர்ச்சி கொள்வது, பலவத் பலமானது, திருடம் அடங்காதது, தஷ்ய அதன், அகம் நான், நிக்கிரகம் அடக்குவது, மன்யே எண்ணுகிறேன், வாயோ வீசும் காற்றை, இவ போல, ஸ்ரீ துஷ்கரம் கடினமானது, சுதுஷ்கரம் கடினமானது. கிருஷ்ணரே, மன அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்துமாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. பொருளுரை. மனமானது புத்திக்கு படிந்திருக்க வேண்டும் என்ற போதிலும் சில சமயங்களில் புத்தியையும் வென்றுவிடும் அளவிற்கு மனம் மிகவும் பலமானதாகவும் அடங்காததாகவும் விளங்குகின்றது. நடைமுறை உலகில் பற்பல எதிர் சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது நிச்சயமாக கடினமான மிகவும் செயலே. எதிரிக்கும் நண்பனுக்கும் சமமான மனோநிலையை செயற்கையாக உருவாக்கி கொள்ளலாமே தவிர இறுதியில் எந்த உலக மனிதனாலும் அவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனில் வீசும் காற்றை அடக்குவதை விட இது கடினமானதாகும். வேத இலக்கியங்களில் கட உபனிஷத் 1.3.34 கூறப்பட்டுள்ளது. ஆத்மனாம் ரதினம் வித்தி ஷரீரம் ரதம் ஏவச புத்திம் து சாரதிம் வித்தி மன பிரக ரகம் ஏவச இந்திரியாணி ஹயான் ஆகூர் வியாம் தேஜு கோசரான் ஆத்மேந்திரிய மனோயுக்தம் போக்தேயா யாகூர் மனிஷினக. ஜட உடல் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவாகவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறான். பெரும் சிந்தனையாளர்கள் இவ்வாறே எண்ணுகின்றனர். மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும். ஆனால் சில சமயங்களில் மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல பலமானதும் அடங்காதுமான மனம் ஒருவனது சுய புத்தியையும் அடிக்கடி வென்று விடுகிறது. இத்தகு பலமிக்க மனம் யோக பயிற்சியால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அர்ஜுனனை போன்ற சாதாரண மனிதனுக்கு இஃது என்றும் அசாத்தியமே. அப்படி இருக்க நவீன மனிதனை பற்றி நாம் என்ன சொல்ல முடியும்? இங்கு கூறப்பட்டிருக்கும் உவமை பொருத்தமானது. வீசும் காற்றை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. குழம்பிய மனதை கட்டுப்படுத்துவது அதைவிட கடினமானதாகும். பகவான் சைத்தன்யரால் கூறப்பட்டபடி மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி முக்திக்கு மிகவும் உகந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பணிவோடு ஜபிப்பதுதான். பரிந்துரைக்கப்படும் வழிமுறை ச வை மன கிருஷ்ண பதா ரவிந்த யோக. மனதை முழுவதுமாக கிருஷ்ணரில் ஈடுபடுத்த வேண்டும். இதன் பின் மட்டுமே கிளர்ச்சியூட்டும் ஈடுபாடுகளில் இருந்து மனம் விடுபட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்மளோட என்னது மனம்ங்கிறது எப்படி, அதோட சுபாவம் அப்படிதான். அது இங்கே சஞ்சலமா தான் இருக்கும். அப்ப இந்த இது ஸ்லோகாலே அதான் சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண போட்டிருக்கு இல்லையா, அதான ஸ்டார்டிங். எஸ், சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா. என்ன கிருஷ்ணா, இந்த மனம்ங்கிறது ரொம்ப சஞ்சலமா இருக்கு. சஞ்சலம்னா என்னது, ஒரு இடத்த நிக்கிறது இல்ல, ரொம்ப இந்த குரங்கு தாவரா போல தாவிண்டே இருக்கு அப்படின்னு. சோ மிகவும் அது மிகவும் பலமானதாகவும் அடங்காததாகவும் விளங்குகின்றன. நடைமுறை உலகில் பற்பல எதிர் சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது நிச்சயமாக வேற என்ன வேணா பண்ணிடலாம்னா மனசை அடக்குறது ரொம்பவே கஷ்டமான செயல் அப்படின்னு. அப்புறம் எதிரிக்கும் நண்பனுக்கும் சமமான மனநிலையை செயற்கையாக உருவாக்கி கொள்ளலாமே தவிர இறுதியில் எந்த உலகமும் மனிதனாலும் அவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனில் வீசும் காற்றை அடக்குவதை விட இது கடினம். மனசை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கடினம். இந்த கட்ட உபநிஷத்துலயும் அந்த மாதிரி கொடுத்திருக்கு. அண்ட் வேற என்ன கொடுத்திருக்கு, அப்படி இருக்க நவீன மனிதை அர்ஜுனனாலேயே அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னாக்கா, அப்ப நம்மள மாதிரி நவீன மனிதர் அப்படின்னா என்னது, நமக்குலாம் அவ்வளவு ஃபோக்கஸ் கிடையாது. அவர்லாம் சின்ன வயசுல ரொம்ப ஃபோக்கஸ்டு பர்சன். சோ அவருக்கு நல்ல வில்லாளி
அப்ப அந்த மாதிரி இருக்கிற ஆளுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா, அப்ப நம்மள மாதிரி உள்ளவளுக்கு கண்டிப்பா அது வந்து முடியாது. இங்க கூறப்பட்டிருக்கும் உவமை பொருத்தமானது. வீசும் காற்றை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆக்சுவலி வீசும் காற்றை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அது முடியாதுதான். அத கூட நான் வந்து பண்ணிடுவேன். வேணும்னா அதை கூட நான் பண்ணிடுறேன். ஆனா எனக்கு இந்த மனசு வந்து கட்டுப்பாட்டுல வரமாட்டேங்கிறது. குழம்பிய மனதை கட்டுப்படுத்துவது அதை விட கடினமானது. பகவான் சைத்தன்யரால் அதனால என்ன சொல்லியிருக்கார் அவர்? சைத்தன்ய பிரபுதான் இதை வந்து பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கார். ஹரே கிருஷ்ண மாமந்திரத்தை பணிவோடு ஜபிச்சா என்ன ஆகும்? இது வந்து கட்டுக்குள் வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்த ஸ்லோகாலையும் பகவானே சொல்லுவார். எஸ், கமலாவாணி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண. படிக்கிறடா? படிக்கிறோம். ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ஸ்ரீ பகவான் வாச்ச அஸ்யம் யம் மகாபாஹோ மனோதுர்நிக்ரஹம் சலம் அப்யாசேன து கௌந்தர்யே வைராக்கியேன ச கிருத்யே. ஸ்ரீ பகவான் வாச்ச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அசம்சயம், சந்தேகமின்றி. அசம்சயம், சம்சயம்னா சந்தேகம், அசம்சயம்னா சந்தேகமின்றி. அசம்சயம், அசம்சயம் சந்தேகமின்றி. மகாபாஹோ, பலம் பொருந்திய புயங்களை உடையவனே. மனம், துர்நிக்ரஹம், அடக்க கடினமானது. சலம், சஞ்சலமானது. அபியாசேன, பயிற்சியினால். இது தூண் தானங்க மாதாஜி சொல்லணும். ஆனால் கௌந்தேய, குந்தியின் மகனே. வைராக்கியேன, பற்றின்மையினால். ச, மேலும். கிருதையே, கட்டுப்படுத்தக்கூடியது. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். பொருளுரை. அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது, கொஞ்சம் மறைக்கிறது. அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது சிரமம் எனும் அர்ஜுனனின் கூற்று முழு முதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயத்தில் பயிற்சினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம் என்கிறார் அவர். அஃது என்ன பயிற்சி? புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், புலன்களையும் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தன்மையாக இருத்தல் போன்ற கடுமையான சட்டத்திட்டங்களை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வின் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். இந்த 9 பக்தி நெறிகளில் முதலாவதும் முக்கியமானதும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். எல்லா களங்கத்தில் இருந்தும் மனதை விடுவிக்க இது ஒரு சக்தி வாய்ந்த திவ்யமான வழிமுறையாகும். கிருஷ்ணரை பற்றி எந்த அளவிற்கு ஒருவன் கேட்கின்றானோ அந்த அளவிற்கு கிருஷ்ணனிடமிருந்து மனதை பிரிக்கும் விஷயங்களிலிருந்து விடுபட்டு அவன் தெளிவடைந்தான். இறைவனுக்கு பக்தி செய்யாத செயல்களிலிருந்து மனதை விலக்குவதால் எளிதாக வைராக்கியத்தை, பற்றின்மையை கற்க முடியும். வைராக்கியம் என்றால் மனதை பௌதீகத்திலிருந்து விடுத்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவதாகும். அருபவாத ஆன்மீக துறவிலும் மனதை கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ள செய்தல் எளிதானதாகும். கிருஷ்ணரை பற்றி கேட்பவன் இயற்கையாகவே பரமாத்மாவின் மீது பற்றுதல் கொள்வதால் இது நடைமுறைக்கு உகந்ததாகும். இந்த பற்றே பரேஷானுபவ ஆன்மீக திருப்தி என்று அழைக்கப்படுகிறது. இது பசிமிக்கவன் தான் உண்ணும் ஒவ்வொரு கவலத்திலும் திருப்தி அடைவது போன்றதாகும். பசியுடன் உள்ளவன் எந்த அளவிற்கு உண்கின்றானோ அந்த அளவிற்கு திருப்தியும் பலமும் பெறுகிறான். அது போலவே பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜட பொருளிலிருந்து விடுபட ஒருவன் திவ்யமான திருப்தியை உணர்கிறான். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலமும் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். மேலும் துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சோ பகவானும் ஒப்புக்கிறார், ஒப்பு துண்டுறார். ஆமா கரெக்ட் தான், மனசை அடக்கிறது சிரமம் தான், முழுமுதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயத்தில் பற்றின்மையாலும் பயிற்சியினால், பற்றின்மை ஃபர்ஸ்ட் பற்றின்மை தான் வந்து இதுல பற்றின்மை, யோக சஞ்சாரத்துல நம்மளோட இந்த பௌதிக உலகத்துல எல்லாம் நம்ம என்னெல்லாம் ஆசை பாசம்லாம் வச்சிருக்கோம், அதுல இருந்து பற்றின்மை, பகவான் பேரிடத்தில் பற்று இருக்கலாம். அப்புறம் பயிற்சி, கண்டினியூஸா பயிற்சி இருக்கும்போது என்ன, இந்த மனசை கூட கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. பரமாத்மன் மீது மனதை செலுத்துதல், புலன்களை மனதையும் அடக்குதல், இதெல்லாம் பண்றது எவ்வளவு கஷ்டம். இந்த ஒரு யோகி வந்து என்ன பண்றான், இதுதான் அவன் வந்து மெடிடேஷன்ல என்ன பண்ணுவான், ஒரு புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், புலன்களின் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தனிமையாக இருத்தல், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால சில பண்றவங்க இருக்காங்க, ஆனா எல்லாரையும் பண்ண முடியுமா? முடியாது, அது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது கடுமையான சட்ட திட்டங்களை தற்காலத்தில் யாராலையும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். அதுல ஃபர்ஸ்ட் என்னது? சிரவணம். சிரவணம்னா காதால கேட்காது. என்னது காதால கேட்கலாம்? பகவானோட கதைகளை கிருஷ்ணரை பற்றி எந்த அளவிற்கு ஒருவன் கேட்கின்றானோ அந்த அளவிற்கு கிருஷ்ணரிடமிருந்து மனதை பிரிக்கும் விஷயங்களிலிருந்து விடுபடுறது, அவனுக்கு விட்டுபடுறது. அதுல இருந்து அவனுக்கு வந்து துறவு மாதிரி அவன் ஆயிடுறது, அவனுக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லாம ஆகிடுது. சோ அவன் தெளிவடைகிறான். இறைவனுக்கு பக்தி செய்யாத செயல்களிலிருந்து மனதை விலக்குவதால் எளிதாக வைராகியத்தை, பற்றின்மையை அவனுக்கு ஈஸியா வந்துடுறது. வைராகியம் என்றால் மனதை பௌதிகத்திலிருந்து விடுத்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவதாகும். அப்புறம் அருவவாத ஆன்மீக துறவை காட்டிலும், அது அருவவாதம் என்னது, யாரு ரூபம் இல்லாத யாரு வந்து துறவை மேற்கொண்டு பகவான் தியானம்னு என்னது, ஒளி வடிவத்தை தான் அவங்க வந்து பிரம்மன் வடிவம் தான் வச்சுட்டு ஒரு ஒளி அதை வச்சு தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அருவவாத ஆன்மீக துறவை காட்டிலும் மனதை கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ள செய்தல் எளிதானதாகும். கிருஷ்ணரை பற்றி கேட்பவன் இயற்கையாவே பரமாத்மன் மீது பற்றுதல் கொள்வதால் அது நடைமுறைக்கு உகந்ததாகும். இந்த இது வந்து ஆன்மீக திருப்திக்கு தான் என்ன பேரு? பரேஷானுபவ என்று அழைக்கப்படுகிறது. இது பசிமிக்கவன் தான். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கான். இது பசிமிக்கவன் தான் உண்ணும் ஒவ்வொரு கவலத்திலும் திருப்தி அடைவதை போன்றதாகும். நம்ம இப்ப பசிச்சுக்கிட்ட ஒருத்தர் எப்படி ஓரோரு மார்சல் ஆஃப் ஃபுட் அப்படி சொல்லுவோம்ல, ஓரோரு இதை பிடியும் சாப்பிடும்போது ரொம்ப திருப்தியோட சாப்பிடுவோம். அந்த மாதிரிதான் கிருஷ்ணரோட இது தியானத்துல இருந்தோம்னாக்கா, ஆன்மீகத்துல கிருஷ்ணா கான்சியஸ் இருந்தோம்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். பசியுடன் உள்ளவன் எந்த அளவிற்கு உண்கிறானோ அந்த அளவிற்கு திருப்தியும் பலமும் பெறுகிறான். அதே போலவே பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜடப்பொருள்களில் இருந்து விடுபட்டு ஒரு திவ்யமான திருப்தியை உணர்கிறார். பகவான் பேர்ல அதை இதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்ரவணம், அதால கேட்டு, அப்புறம் கீர்த்தனம் வாயால சொல்லி, ஸ்மரணம் மனதால நினைக்கிறது, அது எல்லாமே நம்ம வந்து ஜப்பால் இந்த 3மே வந்துருக்கணும். அதனாலதான் ஜப்பா இஸ் தி ஈஸியஸ்ட் ப்ராசஸ். டெய்லியே ஜப்பா அதனாலதான் ஜாஸ்தி பண்ணுங்க அப்படின்னு எடுத்து சொல்றாங்கன்னா, ஜப்பாலதான் இந்த 3மே நமக்கு நடக்கிறது. இல்ல ஒன்னும் துறவரம் மேற்கொள்ள வேண்டாம், வீட்டை விட்டு போக வேண்டாம், மனசை கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களை கண்ட்ரோல், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பகவானை நினைத்து பண்ணா போகுது. சேனலைஸ் யுவர் ப்ராப்பர் சோர்ஸ். ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா சேனல் அது வந்து மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு இடத்துல லயிக்க வைக்கும் போது என்னது, அது ஈஸியா வரும். கிருஷ்ணரை நினைத்து இதெல்லாம் பண்ணலாம். இது நல்ல மருத்துவ சிகிச்சை மூலமும் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். ப்ராப்பர் மெடிகேஷன் போட்டு மருந்தெல்லாம் கொடுத்தா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றாங்களோ அது போல. எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணன் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். மேலும் துன்பப்படும் நோயாளிகளுக்காக உகந்த உணவு என்னது? கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். சோ நமக்கெல்லாம் மெடிசன் என்னது? பிரசாதம் தான். அண்ட் காதால கேட்கறது பகவானோட லீலைகள். பகவத்கீதா கேட்கறது ஆல்சோ இட்ஸ் பார்ட் ஆஃப் இதுதான், டிவோஷனல் சர்வீஸ் தான். சோ அந்த மாதிரி இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறை ஆகும். கமலவாணி மாதாஜிக்கு அப்புறம் புஷ்பா மாதாஜி படிக்கிறா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹேஸ் ப்ராப்ளம் வித் ஆடியோ ஐ திங்க். ஓகே, ரமேஷ்குமார் பிரபுஜி முடியுமா உங்களால? வந்திருக்கே. ஓகே, சாந்தி வெளியில இருக்காளா? கொஞ்சம் வெளியே இருக்குங்க. சாந்தி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। असंयदात्मना योगे दुष्प्राप इति मे मतिः वश्यात्मना तु यततां शक्यो वाप्तुम् उपायतः। அசம்யதா கட்டுப்படாத, ஆத்மனா மனதால், யோக தன்னுணர்வு, துஷ்பிராபக அடைவது கடினமாகிறது. இது இவ்வாறாக, மே எனது, மதி அபிப்பிராயம், வஷ்ய கட்டுப்பட்ட, ஆத்மனா மனதால், து ஆனால்,
எததா முயற்சி செய்கையில், சக்கிய நடைமுறையில், அவாப்தும் அடைவதற்கு, உபாயதக சரியான வழி. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயம். பொருளுரை. பௌதிக ஈடுபாடுகளிலிருந்து மனதை விடுவிப்பதற்கான சரியான மருத்துவத்தை ஏற்காதவன் தன்னுணர்வில் வெற்றி அடைவது கடினம் என்று பரமபுருஷ பகவான் அறிவிக்கின்றார். மனதை பௌதிக இன்பங்களில் ஈடுபடுத்திய வண்ணம் யோகத்தை பயில முயல்வது விறகின் மீது நீரை ஊற்றிய வண்ணம் நெருப்பை மூட்ட முயல்வது போன்றதாகும். மனதை கட்டுப்படுத்தாமல் யோகத்தை பயில்வது கால விரயமே. அத்தகைய யோக காட்சி பௌதிக லாபத்தை உண்டாக்கலாம். ஆனால் ஆன்மீக உணர்வை பொறுத்தவரை அது பயனற்றதாகும். எனவே பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது ஈடுபடுவதன் மூலம் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாதவன் மனதை நிலையாக கட்டுப்படுத்த முடியாது. கிருஷ்ண உணர்வினன் எவ்வித தனிப்பட்ட முயற்சியும் இன்றி யோக பயிற்சியின் பலனை எளிதாக அடைகிறான். ஆனால் யோகத்தை பயில்பவன் கிருஷ்ண உணர்வின்றி வெற்றி அடைவது என்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உல்டா என்னது, யோகா பண்றது வித்தவுட் கிருஷ்ண பக்தியோட பண்ணித்தனா அது வந்து. ஹரே கிருஷ்ணா. என்னோட வாய்ஸ் கேக்குறதா? விட்டு விட்டு கேக்குது மாதாஜி. நடுவுல எனக்கு இந்த மெசேஜ் வந்துட்டே இருக்கு, இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. சோ என்னது, யோகா பயிலும் போது கிருஷ்ண உணர்வு இல்லாம யோகா பயில்வது வந்து இட்ஸ் கால விரயம். ஆனா கிருஷ்ண உணர்வுல வந்து யோகா பயிற்சி பண்ணலைனாலும் அவன் வந்து கிருஷ்ண உணர்வின் எவ்வித தனிப்பட்ட முயற்சி ஒண்ணுமே அவன் பண்ணாமையும் அந்த மாதிரி இன்றி யோக பயிற்சியின் பலனை அவன் வந்து எளிதாக அடைகிறான். அப்புறம் வேற இது ரொம்ப சின்னதுதான் இல்லையா, நீங்க ஒண்ணு கூட எடுக்கலாம் மாதாஜி. அப்புறம் என்னது, இது வேற என்ன, பௌதிகள் மனதை விடுவது சரியான மருத்துவத்தை இருக்காதவன் தன்னுணர்வில் வெற்றி அடைவது கடினம் என்று பரமபுருஷன் அறிவிக்கிறார். மனதை பௌதிக இன்பங்களிலிருந்து ஈடுபடுத்திய வண்ணம் யோகத்தை பயில முயல்வது விறகின் மீது நீரை ஊற்றிய வண்ணம் நெருப்பை ஊற்றல், அந்த மாதிரி அது இயலாத காரியம். சோ மனதை கட்டுப்படுத்தாமல் யோகத்தை பயில்வது கால விரயமே. இத்தகைய யோக காட்சி பௌதிக லாபத்தை உண்டாக்கலாம், ஆனால் ஆன்மீக உணர்வை பெற முடியாது. எஸ், இன்னும் ஒண்ணு கூட எடுத்துருங்க மாதாஜி, ரொம்ப சின்னதாக. சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அயதி ஸ்ரத்த யோபேதோ யோகாச்சலித மானசக அப்ராப்ய யோக சம்சித்திம் காம்கதிம் கிருஷ்ண கச்சதி. அர்ஜுன உவாச. ஐயோ, அது படிக்க மாட்டாங்க மாதாஜி. அர்ஜுன உவாச. அர்ஜுனன் கூறினான், அயதி வெற்றி அடையாத ஆன்மீகி, ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன், உபேத ஈடுபட்ட, யோக பாதையிலிருந்து, சலித விலகிய, மானச அத்தகு மனம் உடையவன், அப்பிராபிய அடைய தவறிய, யோக சம்சித்திம் யோகத்தின் உயர் பக்குவ நிலையை, காம் எந்த, கதிம் கதியை, கிருஷ்ணரே கச்சதி அடைகிறான். அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அதற்கு அத்தகு வெற்றியடையாத ஆன்மீகியின் கதி என்ன? பொருளுரை. தன்னுணர்விற்கான பாதை யோகம் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. உயிர் வாழி இந்த ஜட உடல் அல்ல, இதிலிருந்து வேறுபட்டவன். மேலும் ஜீவனின் மகிழ்ச்சி, நித்தியமான வாழ்வு, ஆனந்தம், ஞானம் ஆகியவற்றை பெறுவதில்தான் உள்ளது என்பதே தன்னுணர்விற்கான அடிப்படை கொள்கையாகும். இவை உடல் மனம் இரண்டிற்கும் அப்பாற்பட்டவை. ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் என்னும் 3 வழிகளில் தன்னுணர்வு தேடப்படுகிறது. இம்முறைகள் எல்லாவற்றிலும் ஜீவனின் ஸ்வரூப நிலை, இறைவனுடன் அவனது தொடர்பு மற்றும் இழந்த உறவை மீண்டும் நிலைநாட்டி கிருஷ்ண உணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதற்கான செயல்கள் ஆகியவற்றை ஒருவன் அறிந்து உணர வேண்டும். மேற்கூறிய 3 முறைகளில் எதனை பின்பற்றினாலும் பரம லட்சியத்தை விரைவாகவோ தாமதமாகவோ அடைவது நிச்சயம். ஆன்மீக பாதையிலான சிறிய முயற்சியும் விடுதலைக்கான பெரும் நம்பிக்கையை அளிக்கும் என்ற கருத்து பகவானால் 2ஆம் அத்தியாயத்தில் உறுதி செய்யப்பட்டது. இந்த 3 வழிகளில் பக்தி யோகமே கடவுளை உணர்வதற்கான நேரடியான வழி என்பதால் இதுவே காலத்திற்கு மிகவும் பொருத்தமானதாகும். இக்கருத்தின் உத்தரவாதத்தை 2ஆம் முறையாக பெறும் எண்ணத்துடன் அர்ஜுனன் கிருஷ்ணருடைய முந்தைய கூற்றை மீண்டும் உறுதிப்படுத்தும்படி இங்கு வினவுகிறான். ஒருவன் தன்னுணர்வு பாதையை மிக முனைப்புடன் ஏற்கலாம், ஆனால் தற்போதைய
ஞானத்தை விருத்தி செய்யும் முறையும் அஷ்டாங்க யோக பயிற்சியும் மிகவும் கடினமானவை ஆகும். எனவே தொடர்ந்த முயற்சிகளின் மத்தியிலும் பல்வேறு காரணங்களினால் ஒருவன் தோல்வியடையலாம். முதலாவதாக, வழிமுறையை பின்பற்றுவதில் அவன் போதிய தீவிரம் இல்லாதவனாக இருக்கலாம். ஆன்மீக பாதையை பின்பற்றுவது என்பது ஏறக்குறைய மாயா சக்திக்கு எதிராக போர் தொடுப்பதாகும். எனவே மாயையின் பிடியிலிருந்து ஒருவன் பயிற்சியாளனை பல்வேறு கவர்ச்சிகளினால் அவள் தோற்கடிக்க முயல்கிறாள். கட்டுண்ட ஆத்மா ஜட சக்தியின் குணங்களினால் ஏற்கனவே கவரப்பட்டுள்ளது. எனவே ஆன்மீக ஒழுங்குமுறைகளை பின்பற்றும் பட்சத்திலும் குணங்களினால் மீண்டும் கவரப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது யோகா சலித மானசக ஆன்மீக பாதையிலிருந்து விலகுதல் என்று அறியப்படுகிறது. தன்னுணர்வு பாதையிலிருந்து விலகுவதன் விளைவுகளை அறிவதில் அர்ஜுனன் ஆவலாக உள்ளான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. என்ன ஒருத்தருக்கு தன்னுணர்விற்கான பாதை என்னது யோகம். பகவானை நினைத்து வந்து இது பண்றாலே யோகம். அதுதான் பகவத்கீதையில் அது வந்து விளக்கப்பட்டது. உயிர் வாழி இந்த ஜட உடல் அல்ல, இதுல இருந்து வேறுபட்டது. இதெல்லாம் நம்ம வந்து செகண்ட் சாப்டர்லயே படிச்சிருக்கோம். மேலும் ஜீவனின் மகிழ்ச்சி, நித்தியமான வாழ்வு, ஆனந்தம், ஞானம் ஆகியவற்றை பெறுவதில் தான் உள்ளது என்பதை தன்னுணர்விற்கான அடிப்படை கொள்கையாகும். ஓகே, இவை வந்து உடல் மனம் இரண்டிற்கும் அப்பாற்பட்டவை. ஞான யோகம் இப்போ இவ்வளவு யோகம் இது சொல்லியிருக்கு. ஞான யோகத்தாலே இதெல்லாம் அடைய முடியும். ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம்னு 3 வழிகள் தன்னுணர்வு தேடப்படுகிறது. இம்முறைகள் எல்லாவற்றிலும் ஜீவனின் சொரூப நிலை இறைவனுடன் அவனது தொடர்பு. யோகம்னாலே தானே, யோகம்னாலே வந்து தொடர்பு இருக்கு. பகவானோடும் இவனுக்கும் என்னது ஜீவாத்மாக்கும் ஒரு தொடர்பு. என்னது யோகம்னா தொடர்பு உள்ளது, அந்த மாதிரிதான் இருக்கும். அப்போ ஞான யோகமா இருக்கட்டும், அஷ்டாங்க யோகமா இருக்கட்டும், இல்ல பக்தி யோகம் எல்லாமே அடிப்படை என்னது இறைவனுடன் தொடர்பு கொள்வது மற்றும் இழந்த உறவை மீண்டும் நிலைநாட்டி கிருஷ்ண உணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதற்கான செயல்கள் தான் இவை எல்லாம். அப்ப அது வந்து மேற்படி 3 முறைகளும் எதனை பின்பற்றினாலும் பரம லட்சியத்தை விரைவாகவோ தாமதமாகவோ அடைவது நிச்சயம். ஒன்லி என்னது இந்த ப்ராசஸ் தான். பக்தி யுகம் தான் கொஞ்சம் வந்து ஸ்பீட் ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கோம். நல்லா இந்த ரோட்ல போயிட்டு இருக்கலாம், ஃபாஸ்டா போகலாம். அப்புறம் இந்த 3 வழிகளை பக்தி யோகமே கடவுளை உணர்வதற்கான நேரடியான வழி என்பதால் இது இக்காலத்திற்கு மிகவும் பொருத்தமானதாகும். பாக்கி எல்லாம் போகும், அதே இலக்கு தான், ஆனா கொஞ்சம் கடினமான ப்ராசஸ். அப்போ இக்கருத்தின் உத்தரவாதத்தை 2ஆம் முறையாக பெறும் எண்ணத்துடன் அர்ஜுனன் திரும்பி வந்து கேட்கிறான். கிருஷ்ணரின் முந்தைய கூற்றை மீண்டும் உறுதிப்படுத்தும்படி இங்கு வினவுகிறான். ஓகே, அப்புறம் என்னது முதல் வழிமுறையை பின்படுது அவனுக்கு. ஓகே, அப்புறம் கட்டுண்ட ஆத்மா ஜடசக்தியின் குணங்களினால் ஏற்கனவே கவரப்பட்டுள்ளது. எனவே ஆன்மீக ஒழுங்குமுறைகளை பின்பற்றும் பட்சத்தில் குணங்களினால் மீண்டும் கவரப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. என்னெல்லாம் அந்த மும்முறை 3 குணங்கள் இருக்கு. அந்த குணத்தாலதான் வந்து கட்டுண்ட ஆத்மா நம்ம அப்படிதான் எல்லாம் அந்த முக்குணங்களும் நம்மளை தாக்கின்னு இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்தை கட்டுன்னு இருக்கோம் அதுல. சோ எனவே ஆன்மீக ஒழுங்குமுறை பின்பற்றும் போது என்னாகும், குணங்களினால் மீண்டும் கவரப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது யோக சலித்த மானச ஆன்மீக பாதையிலிருந்து விலகுதல் என்று அழைக்கப்படுகிறது. தன்னுடைய பாதையிலிருந்து விலகுவதன் விளைவுகளை அறிவதில் அர்ஜுனன் ஆவலாக உள்ளான். அப்ப இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண அந்த பக்தி யோகால வந்து there is a chance of நம்ம வந்து இந்த என்னது பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம திரும்பி நம்ம பகவான் நம்ம அதானே we are forgetting God and நம்ம இதுல பௌதிகத்துல இன்வால்வ்டா இருக்கோம் அப்படிதானே சொல்லியிருக்க. அதனாலதான் பகவான் மறக்கிறதுனாலதான் திரும்பி நம்ம வந்து நினைவு கூட்டுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி இந்த அது ஏன் மறக்கிறோம், பிகாஸ் ஆஃப் இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுனால்தான் மறக்கிறோம். சோ தன்னுணர்வு பாதையிலிருந்து விலகுவதன் விளைவுகளை இது வந்து அர்ஜுனனுக்கு இது புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி அவன் கேட்கிறான். அதுதான் சாஸ்வத மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கச்சின்னோபய விப்ரஷ்ட சின்னாப்ரம் இவ நஷ்யதி அப்ரதிஷ்டோ மகாபாஹோ விமூடோ பிரஹ்மணஹ பதி. கச்சதித் எதிலும் நா இல்லாமல், உபய இரண்டில், விப்ரஷ்ட விலகி, சின்ன சிறிய சிதறிய, அப்புறம் மேகம், இவ போல, நஷ்யதி அழிகிறான், அப்பிரதிஷ்ட எந்த நிலையிலும் இன்றி, மகாபாகோ பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, விமூடக மயங்கிய, பிரஹ்மண ஆன்மீக
பாதையில். மொழிபெயர்ப்பு. பலம் பொருந்திய புயங்களையுடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கி அத்தகு மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றியடையாமல் பௌதீகத்திலும் வெற்றியடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா? பொருளுரை. முன்னேற 2 வழிகள் உள்ளன. பௌதீகவாதிகளுக்கு ஆன்மீகத்தில் ஓர் அக்கறையும் இல்லை. எனவே அவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தினால் அடையும் பௌதீக சுகத்திலோ பொருத்தமான செயல்களினால் மேலுலகங்களுக்கு ஏற்றம் பெறுவதிலோ மிகவும் ஆவலுடையவர்களாக உள்ளனர். ஒருவன் ஆன்மீக பாதையை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் எல்லா ஜட செயல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து எல்லா விதமான பெயரளவு பௌதீக சுகங்களையும் தியாகம் செய்தாக வேண்டும். எனவே ஆன்மீக பயிற்சியாளன் தோல்வியுற்றால் அவன் 2 வழிகளிலும் இழப்பது போல தோன்றுகிறது. வேறு விதமாக கூறினால் அவன் ஜட சுகங்களையும் அனுபவிக்க முடியாது, ஆன்மீக வெற்றியையும் அனுபவிக்க முடியாது. அவன் சிதறிய மேகத்தை போன்று நிலையற்றவனாக உள்ளான். சில சமயங்களில் ஒரு மேகம் சிறு மேகத்தை விட்டு பிரிந்து பெரிய மேகத்துடன் சேர்கின்றது. ஆனால் அது பெரிய மேகத்தை அடைய முடியாவிடில் காற்றில் அடித்துச் செல்லப்பட்டு பெருவானில் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய தோற்றங்களில் உள்ள முழுமுதற் கடவுளின் அம்சமேதான் என்பதை அறிவதற்கு உதவும் திவ்யமான ஆன்மீக பாதை பிரம்மணக பதி எனப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபூரண உண்மையின் முழு தோற்றமாவார். எனவே அப்பரம புருஷரிடம் சரணடைந்தவன் வெற்றிகரமான ஆன்மீகவாதி ஆவான். வாழ்வில் இக்குறிக்கோளை பிரம்மனை உணர்வதன் மூலமாக பரமாத்மாவை உணர்வதன் மூலமாகவும் அடைய வேண்டுமெனில் அதற்கு பற்பல பிறவிகளாகும். பகூனாம் ஜன்மனாம் அந்தே. எனவே ஆன்மீக உணர்விற்கான தலைச்சிறந்த பாதை பக்தி யோகம், கிருஷ்ண உணர்வு எனப்படும் நேரடி பாதையே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த மாதிரி பௌதிகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டோட பௌதிகத்துல அது பண்ணோம் இது பண்ண நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. நம்ம எல்லாருமே பௌதிகத்துலதான் இருக்கும், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். சோ அதுலயும் ஃபுல்லா சக்சஸ் ஆக மாட்டா. ஏன்னா அதுவும் ஃபுல்லா திருப்தி ஆறவங்க யாருமே திருப்தி இல்லை. அதுவும் நீ பண்ணல, இது ஹெல்ப் பண்ணல, பெண்டிங் அப்படி இருக்கும். அப்புறம் அதையும் பண்ண முடியாம ஆன்மீகத்திலயும் நமக்கு வர முடியாம அந்த மாதிரி நடுவுல நிக்கிற அந்த மாதிரி மனுஷா நிறைய பேர் இருக்கா. சோ அவர் என்னாகும், அவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தினால் அடையும் பௌதிக சுகத்திலோ பொருத்தமான செயல்களிலால் மேலுலகத்துக்கு ஏற்று பெறுவதிலோ மிகவும் அவங்க நல்ல செயல்கள்லாம் பண்ணுவாங்க. மேலுலகத்துக்கு போறதுக்கு தான் அவங்களோட அந்த இது ஆசையா இருக்கும். ஒரேடியா விடுபட்டு பகவானோட உலகத்துக்கு போறதுக்கெல்லாம் அவங்களால முடியறது இல்லை. சோ ஒருவன் ஆன்மீக பாதையை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் எல்லா ஜட சக்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து எல்லா விதமான பெயரளவு பௌதிக சுகங்களையும் தியாகம் செய்தாக மாட்டான். அப்படி ஃபுல்லா பண்ணினாதான் டோட்டலி ஹி கேன் பி அ சக்சஸ்ஃபுல் மேன். பாதி பண்றேன், பாதி ஆன்மீகத்துல பண்றேன், அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், அந்த நம்ம பௌதிக வாழ்க்கையோ அதுவும் சரியா உருப்படியா நடக்காது. ஆன்மீகத்திலயும் தோற்று போறா போல அவனுக்கு தோணும். பட் டோட்டலாம் போக மாட்டாங்க, அதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. எனவே ஆன்மீக பயிற்சியாளன் தோல்வியுற்றால் அவன் 2 வழிகளையும் இழப்பது போல் தோன்றுகிறது. வேறு விதமாக கூறினால் அவன் ஜட சுகங்களையும் அனுபவிக்க முடியாது, ஆன்மீக வெற்றியும் அனுபவிக்க முடியாது. அவன் சிதறிய மேகத்தை கொண்டு மேகங்களோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. அப்புறம் ஆன்மீக பாதை எப்படி பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய தோற்றங்களில் உள்ள முழு முதற் கடவுளருக்கு தான் இதுல அம்சம் இல்லையா. பிரம்மன்கிறது, பரமாத்மாங்கிறது இது எல்லாமே பகவானுடைய ஒரு அம்சம் தான். பிரம்மன், பரமாத்மா எல்லாம். சோ அது ஆகிய தோற்றங்களில் முழு முதற் கடவுளின் அம்சமே தான் என்பதை அறிவதற்கு உதவும் திவ்யமான ஆன்மீக பாதை. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆன்மீக பாதை வேணுமே. நம்ம ஆன்மீக பாதையில இருந்தாதான் பிரம்மன்னா என்னது, பரமாத்மான்னு என்னது, பகவான் கடவுள்னா என்னது, பகவான்னா என்னதுன்னு எப்போ தெரியும், இந்த ஆன்மீக பாதையில இருக்கும் போதுதான் தெரியும். ஆனால் அது இல்லாம இருக்கிறவனுக்கு அதெல்லாம் புரியாது. அப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபூர்ண உண்மையின் முழு தோற்றமாவார். எனவே அப்பரமபுருஷனிடம் சரணடைந்தவன் வெற்றிகரமான ஆன்மீகி ஆவான். வாழ்வின் இக்குறிக்கோளை பிரம்மனை உணர்வதன் மூலமாகவும், அப்ப பிரம்மனை உணர்ந்தாலும் பரவாயில்ல, பரமாத்மா உணர்ந்தாலும் பரவாயில்ல, அது ஆஸ் குட் அஸ் பகவானை உணர்ற போலதான். அது எப்போ தெரியும், ஆன்மீகத்துல வந்தாதான் தெரியாது. பிரம்மனை உணர்வதன் மூலமாகவும் பரமாத்மாவை உணர்வதன் மூலமாகவும் அடைய வேண்டும் எனில் அத்தகு பற்பல பிறவைகளாகும். பகூனாம் ஜன்மனாம் அந்தே. நிறைய ஜன்மா எடுத்தாதான் அது முடியும். எனவே ஆன்மீக உணர்விற்கான தலை சிறந்த பாதை என்னது, பக்தி யுகம், கிருஷ்ண உணர்வு எனப்படும் நேரடி பாதை. இப்ப நம்மளோட நேரடி பாதை. அடுத்து இப்ப யார் படிச்ச
புஷ்பா மாதாஜி வந்துட்டாளா? என்னாச்சு? ப்ராப்ளமா? படிக்க முடியலையா? ஆடியோ ப்ராப்ளமா? ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ப்ராப்ளம் இருக்கு. நீங்க படிங்க. சத்யபாமா மாதா படிங்க. ஏதன்வி சம்சயம். சத்தம் வருது இல்ல மாதாஜி? உங்களோட என்ன ஆடியோ ப்ராப்ளம்? இல்ல மாதாஜி, நல்லதானே கேக்குது. ஏதன்மை சம்சயம் கேக்குதா மாதாஜி? இல்லையே, கேட்க மாட்டேங்கிறதே கிளியரா. வெளியில வந்துடுறேன் மாதாஜி. இப்ப கேக்குதா மாதாஜி? இல்லையே மாதாஜி, என்ன ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி. லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்க. அது எப்படி மாதாஜி? ஜூம்ல இருந்து வெளியில வரணுமா? இல்ல மொபைல்ல இருந்து நீங்க வந்து மொபைல ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஸ்விட்ச் ஆன் பண்ணுங்க அப்படிங்கிறேன். அந்த ஜூம்ல இருந்து வந்தா கூட ஐ திங்க் தேர் ஷுட் பி a problem. ஏன்னா உங்களோட மொபைல்ல தானே நீங்க அட்டெண்ட் பண்றீங்க இல்லையா? ஆடியோ அதுல இருக்கு. அது பண்ண முடியாது மாதாஜி. பட்டன் ஆஃப் பண்ண முடியாதா? மொபைல ஆஃப் பண்ணி ஆன் பண்ண முடியும். ஆன் பண்ணி மாதாஜி. ஜூம் வந்து மாதாஜி. அவங்க ஏதோ கால் வருது, அதனால ப்ராப்ளம். இன்னும் ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி. கால் வருது இன்னும். ஓகே, செல்வம் பிரபுஜி நீங்க படிச்சு. ஹரே கிருஷ்ணா. செல்வம் பிரபுஜி இருக்கா? ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதன்மே சம்சயம் கிருஷ்ண சேதுமாக சிக்ஷே சத பிரதன்ய சம்சயன்யாஸ்ஸ ஸ்ரோதான புவாவாத்யதே ஹ்யுபபத்யதே. ஏதத் இதுவே மே எனது சம்சயம் சந்தேகம் கிருஷ்ண கிருஷ்ணா சேத்தும் களைய அர்ஹமி உம்மை வேண்டுகிறேன். அக்ஷேஷத முழுமையாக துவத் உங்களை விட அந்நிய வேறு எவரும் சம்சயஸ்ய சந்தேகத்தை அஷ்ய இந்த சேத்தா நீக்குபவர் நான் ஒருபோதும் இல்லை. ஹி நிச்சயமாக உபத்தியதே காண்பதற்கு உபபத்தியதை காண்பதற்கு. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணா, இதுவே என் சந்தேகம். இதை முழுமையாக தீர்க்குமாறு உம்மை கேட்டுக்கொள்கிறேன். உம்மையன்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. பொருளுரை. கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தை முற்றிலும் அறிந்தவர் கிருஷ்ணரே. பகவத்கீதையின் ஆரம்பத்தில் எல்லா ஜீவன்களும் கடந்த காலத்தில் தனித்தன்மையுடன் வாழ்ந்தனர். தற்போது அப்படியே உள்ளனர். வருங்காலத்திலும், அதாவது பௌதீக பிணைப்பிலிருந்து முக்தியடைந்த பின்பும் அவர்கள் தங்களது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொண்டுதான் இருப்பர் என்று பகவான் கூறினார். எனவே தனிப்பட்ட ஜீவன்களின் வருங்காலத்தை பற்றிய கேள்விக்கு அவர் ஏற்கனவே விளக்கமளித்து விட்டார். இப்போது வெற்றியடையாத ஆன்மீகிகளின் எதிர்காலத்தை பற்றி அறிய விரும்புகிறான். அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவரே. அவரை விட அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவரை எல்லாம் படிக்க கூடாது. சமமானவர் அர்ஜுனன் கிருஷ்ணர் விரும்புகிறான். அர்ஜுனன் எதிர்காலத்தை பற்றி அறிய விரும்புகிறான். அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ எவரும் இல்லை. மேலும் ஜட இயற்கையின் கருணையால் வாழும் பேரளவிலான பெரும் சாதுக்களும் தத்துவவாதிகளும் அவருக்கு சமமாக முடியாது. எனவே கிருஷ்ணரது தீர்ப்பே எல்லா சந்தேகங்களுக்கும் இறுதியான முழுமையான விடையாகும். ஏனெனில் அவரே கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தினை முழுமையாக அறிந்தவர். ஆனால் யாரும் அவரை அறியார். கிருஷ்ணரும் கிருஷ்ண பக்தர்களும் மட்டுமே அது என்ன என்பதை அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சின்னதாதான் இருந்தது. ஓகே, சோ இது வந்து என்னது கடந்த காலம், நம்மளோட பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் இதெல்லாம் யாரு அறிவா? நமக்கே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த மூமெண்ட் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. நடந்து போனதும் வந்து நினைவு இருக்காது நமக்கு. சோ நம்ம வந்து அப்புறம் நிகழ்காலத்துல என்ன நடக்குதுன்னு கிளாரிட்டி இல்லை நமக்கு. சோ இதெல்லாம் நம்மளோட ப்ராப்ளம்ஸ். ஆனா பகவானுக்கு அப்படி இல்லை. பகவான் வந்து எல்லா ஜீவராசிகளோட பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே தெரியும். அப்புறம் வந்து நம்ம இன்னைக்குமே வந்து ஜீவராசிகள் எப்பவுமே வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஈக்குவல் ஆக மாட்டா.
எனவே தனிப்பட்ட ஜீவன் நம்மளாம் எப்பவுமே தனிப்பட்ட ஜீவனா தான் இருக்கும். நம்மளாம் எப்போதும் சர்வீட்டரா தான் இருக்கும். பகவானுக்கு சேவை பண்றதுக்கு தான் நாம இருக்கோமே தவிர அவருக்கு ஈக்குவலா ஆகவே முடியாது. எனவே தனிப்பட்ட ஜீவனின் வருங்காலத்தை பற்றிய கேள்விக்கு அவர் ஏற்கனவே விளக்கம் அளித்து விட்டார். இப்போது வெற்றியடையாத ஆன்மீகளின் எதிர்காலத்தை பற்றி அறிய விரும்புகிறான் அர்ஜுனன். இப்ப அர்ஜுனன் என்ன கேட்கிறான், சரி அப்போ அவளோட ஃபியூச்சர் என்ன, யாரு வெற்றி பெறவில்லையோ அந்த மாதிரி ஆன்மீகளோட என்ன இது ஃபியூச்சர் என்ன இருக்கும் அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்ற, அவர் யாருமே எனக்கு சமமானவரோ என்னை விட உயர்ந்தவரோ அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டான். அவங்க அவங்களோட செப்பரேட் ஐடென்டிட்டி தான் இருக்கும். அவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவன் என்னைக்குமே ஒரு சர்வீட்டர், தனி ஐடென்டிட்டியோட தான் இருப்பாங்க. அப்புறம் எவரும் இல்லை. மேலும் ஜட இயற்கையின் கருணையால் வாழும் பேரளவிலான பெரும் சாதுக்கள் தத்துவவாதிகளும் அவருக்கு சமமாக முடியாது. எனவே கிருஷ்ணரத தீர்ப்பை எல்லா சந்தேகமும் இறுதியாக இருக்கும். அவருக்கு மாத்திரம்தான் கடந்த கால நிகழ்காலம் எல்லாம் தெரியும். கிருஷ்ண பக்தர்கள் தெரியும் போட்டிருக்கு. ஆனா கிருஷ்ண பக்தர்களுக்கு அவ்வளவு பக்குவம் வந்தாதான் அதை பத்தி என்னதுன்னு புரியும். இது படிச்சிருக்கோம். ஸ்ரீ பகவான் வாட்ச். ஸ்ரீ பகவானு வாச்ச பார்தநேவேக நாமுத்ர விநாச ஸ்தஸ்ய வித்யதே நஹி கிருஷ்ண நஹி கல்யாண கிருத்கஷ் சிந்துர்கதிம் தாத கச்சதி. ஸ்ரீ பகவான் உவாச்ச புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்த பிருத்தாவின் மகனே, ந ஏவ என்றுமே அவ்வாறில்லை. இக இப்பௌதீக உலகில் ந என்றுமில்லை. அமுத்திர மறுவாழ்வில் விநாச அழிவு தஷ்ய அவனது வித்தியதே இருக்கிறது. ந என்றுமில்லை. ஹி நிச்சயமாக கல்யாண கிருத் நற்செயல்களில் ஈடுபட்டவன் கஷித் எவனும் துர்கதிம் இழிநிலையை தாத என் அன்பு கச்சதி அடைவது. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவுலகிலோ அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.5.17 ஸ்ரீ நாரத முனி வியாசதேவருக்கு பின்வருமாறு உபதேசிக்கின்றார். தியக்த்வா ஸ்வதர்மம் சரணாம் புஜம் ஹரேர் பஜன் அபக்வோ அதபதேத் தாதோ யதி யத்ரக்வ வாபத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோவர்தா ஆத்தோ பஜதாம் துவ தர்மத. எல்லா பௌதீக முன்னேற்றத்தையும் துறந்து யாரேனும் பரமபுருஷ பகவானை சரணடைந்தால் அதில் நஷ்டமோ இழிவோ சிறிதும் இல்லை. அதே சமயம் பக்தியற்றவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் முழுமையாக ஈடுபட்டாலும் அதில் எந்த லாபமும் இல்லை. பௌதீக முன்னேற்றத்திற்கு சாஸ்திரங்களின் அடிப்படையிலும் வழக்கத்தின் அடிப்படையிலும் பல்வேறு செயல்கள் உள்ளன. ஆன்மீகி தனது எல்லா பௌதீக செயல்களையும் வாழ்வின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக, அதாவது கிருஷ்ண உணர்விற்காக தியாகம் செய்ய வேண்டும். கிருஷ்ண உணர்வில் முழுமையடைபவன் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஆனால் அத்தகைய பக்குவ நிலையை அடைய தவறியவன் பௌதீகம் ஆன்மீகம் இரண்டையும் இழந்து விடுகிறான் என்று சிலர் விவாதிக்கலாம். மேலும் விதிக்கப்பட்ட கடமையை செய்யாதவன் அதற்காக துன்பப்பட வேண்டும் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. எனவே திவ்யமான செயல்களை முறையாக நிறைவேற்ற தவறியவன் இவ்விளைவுகளுக்கு உட்பட்டவனாகிறான் என்றும் வாதிடலாம். ஆனால் வெற்றியடையாத ஆன்மீகி கவலைப்பட தேவையில்லை என்று பாகவதம் உறுதி கூறுகின்றது. விதிக்கப்பட்ட கடமைகளை முறையாக நிறைவேற்றாதவன் ஒருவேளை அவன் விளைவுகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவன் இழந்தவன் அல்ல. ஏனெனில் மங்களகரமான கிருஷ்ண உணர்வு என்றும் மறைக்கப்படுவதில்லை. எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டவன் கீழான பிறவியை எடுத்தாலும் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவான். அதே சமயம் விதிக்கப்பட்ட கடமைகளை திடமாக கடைபிடிப்பவன் கிருஷ்ண உணர்வில் இல்லையெனில் மங்களகரமான விளைவுகளை அடைவான் என்று உறுதியாக கூற முடியாது. இதன் பொருள் பின்வருமாறு உணரப்படலாம். மனித குலம் 2 பிரிவாக பிரிக்கப்படலாம். நியாயங்களை கடைபிடிப்போர், நியாயங்களை கடைபிடிக்காதவர் என்று. பிறவியை பற்றியோ ஆன்மீக முக்தியை பற்றியோ சிறிதும் அறிவின்றி மிருகங்களைப் போல
புகழுணர்ச்சியில் மட்டுமே ஈடுபடுவார். நியாயங்களை கடைபிடிக்காதவர் எனப்படுகின்றனர். நியமங்கள் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட நியமங்கள் நியமங்களை கடைபிடிக்காதவர் எனப்படுகின்றனர். சாஸ்திரங்களில் வைக்கப்பட்ட கடமைகளை பின்பற்றுவோர் நியமங்களை கடைபிடிப்போர் எனப்படுகின்றனர். நியமங்களை கடைபிடிக்காதவர்கள் நாகரிகமுடையவரானாலும் நாகரிகமற்றவரானாலும் படித்தவரானாலும் படிக்காதவரானாலும் பலமுடையவரானாலும் பலவீனவரானாலும் அவர்கள் அனைவருக்குமே மிருக குணங்கள் நிறைந்தவர்களாக உள்ளனர். மிருக குணங்களான உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காலத்து கொள்ளுதல் ஆகியவற்றை அனுபவித்து எப்போதும் துன்பங்களான ஜட இருப்பில் தொடர்ந்து வாழ்வதால் அவர்களது செயல்கள் என்றுமே மங்களமானவை அல்ல. அதே சமயம் சாஸ்திர விதிகளின்படி நியதிகளின்படி ஒழுங்குபடுத்தப்படுவோர் அதன் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வில் எழுச்சி பெற்று நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றம் அடைகின்றனர். மங்களகரமான வழியை பின்பற்றுவோர்களை மேலும் 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஜட வாழ்வினை அனுபவித்த வண்ணம் சாஸ்திரங்களின் சட்ட விதிகளை பின்பற்றுவோர், ஜட வாழ்விலிருந்து இறுதி விடுதலையை தேடுவோர், கிருஷ்ண உணர்வில் பக்தர்களாக இருப்போர். ஜட இன்பங்களுக்கான சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுவோரை புலனுணர்ச்சிக்காக பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர் என்று, அத்தகைய பலன்கள் எதையும் எதிர்பார்க்காதவர் என்றும் மீண்டும் 2 பிரிவுகளாக பிரிக்கலாம். புலனுணர்ச்சிக்காக பலனை எதிர்பார்ப்பவர்கள் உயர்ந்த வாழ்க்கை தரத்திற்கு ஏன் அவர்கள் கிரகங்களுக்கு கூட ஏற்றம் பெறலாம். ஆனாலும் ஜட வாழ்விலிருந்து அவர்கள் விடுபடுவதில்லை என்பதால் அவர்கள் பின்பற்றும் பாதை உண்மையில் மங்களகரமானதல்ல. முக்தியை நோக்கி ஒருவனை வழிநடத்தும் செயல்கள் மட்டுமே மங்களகரமானவை. உடலை அடிப்படையாக கொண்ட இந்த ஜட வாழ்விலிருந்து முக்தி அடைவதை, அதாவது தன்னுணர்வினை இறுதி குறிக்கோளாக கொள்ளாத எந்த செயலும் சற்றும் மங்களகரமானதல்ல. கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயல்கள் மட்டுமே மங்களகரமான செயல்களாகும். கிருஷ்ண உணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்காக எல்லா விதமான உடல் அசௌகரியங்களையும் விருப்பத்துடன் ஏற்பவன் கடுமையான தவங்களை புரியும் பக்குவமான ஆன்மீகவாதி என்று கூறப்படலாம். மேலும் அஷ்டாங்க யோகம் கிருஷ்ண உணர்வு எனும் இறுதி நிலையை நோக்கியே செயல்படுகின்றது என்பதாலோ அதனால் மங்களகரமானதே. இவ்விஷயத்தில் தன்னால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் செய்பவன் இழிவை கண்டு பயப்பட தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாகவதத்திலே கொடுத்திருக்கு. யாரு நல்வி இந்த மாதிரி என்னது பகவத் தியானத்துல இல்லாம அவங்க இதா இருக்காங்க, அத்தியஸ்ட் மாதிரி இருக்கிறவங்க கூட என்னது பாகவதத்துல கொடுத்திருக்கு. they are not fallen down. அவங்களுக்கு திரும்பி ஒரு சான்ஸ் கிடைக்கும். இதுல என்ன பண்றோம் பார்க்கலாம். எல்லா பௌதிக முன்னேற்றத்தையும் துறந்து யாரேனும் பரமபுருஷ பகவானை சரணடைந்தால் அதில் நஷ்டமோ இழிவோ சிறிதும் இல்லை. நார்மலி எல்லாம் இப்படிதான் சொல்றாங்க. பௌதிக முன்னேற்றத்தை துறந்து பரமபுருஷனை அடைந்தால் ஒரு இழிவோ ஒண்ணுமே கிடையாது. அதே சமயம் பக்தி அற்றவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் முழுமையாக ஈடுபட்டாலும் அதில் எந்த லாபமும் இல்லை. ஒன்லி பௌதிகத்தை தான் பண்ணிட்டு இருந்தாலும் அதுலயும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதுல அவன் ஒன்னும் வாட் இஸ் கோயிங் டு கெயின் என்ன வாட் எவர் அவன் என்னதான் சம்பாதிச்சாலும் இந்த ஜென்மத்துல அவன் மேபி நிறைய சம்பாதிப்பனா இருக்கும், நிறைய படிச்சிருப்பனா இருக்கும். அது இந்த ஜென்மத்தோட போயிடும். திரும்பி அடுத்த ஜென்மம் என்ன எடுப்போம், திரும்பி அவங்களோட கர்மா படிக்க வேறொரு உடலை எடுப்பேன். அப்ப அதுல பிரயோஜனம் கிடையாது. ஆனா இந்த இது பரமபுருஷ பகவானிடம் டோட்டலி சரணடைந்தவருக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது, இழிவோ கிடையாது. இது ஒரு பார்ட். அப்புறம் பௌதிக முன்னேற்றத்திற்கு சாஸ்திரங்களின் அடிப்படையில் வழக்கத்தை அடிப்படையிலும் பல்வேறு செயல்கள் உள்ளன. அப்புறம் ஆன்மீகி தனது எல்லா பௌதிக செயல்களையும் வாழ்வின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக தட் இஸ் கிருஷ்ண உணர்வுக்காக தியாகம் செய்ய வேண்டும். கிருஷ்ண உணர்வில் முழுமையானவன் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். அதனால் இத்தகைய பக்குவ நிலை அடைய இவனும் பௌதிகம் ஆன்மீகம் இரண்டையும் விழுந்து விடுகிறான். ஆனால் அத்தகைய பக்குவ நிலையை அடைய தவறியவன் அது பகவான் இப்ப நம்ம இஸ்கான்ல இருக்கோம், we are all doing all devotional service. அப்ப நம்ம ஒரு பக்குவ நிலையில இருக்கோம். பகவானை குறித்து எல்லாம் தியானம் பண்ணிட்டு எல்லாம் படிக்கிறோம், எல்லாம் செய்வோம். ஆனா அது பண்ண தவறியவன் என்னாகும், பௌதிகம் ஆன்மீகம் இரண்டையும் விழுந்து விடுகிறான். ஏன்னா பௌதிகத்துல என்னாகும், அவன் என்னதான் சம்பாதிச்சாலும் என்னதான் வீடு கட்டினாலும் இந்த பாடி விட்டு போகும்போது இழந்துதான் போகிறான். அப்புறம் ஆன்மீகத்துலதான் ஜீரோ, அவன் தான் நாட்டமே காட்டலையே. சோ ரெண்டுத்தையுமே இழந்து விடுகிறான் என்று சிலர் விவாதிக்கலாம். அப்படிதான் இன் ஜெனரல் சொல்றாங்க. மேலும் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாதவன் அதற்கு துன்பப்பட வேண்டும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது.
எனவே திவ்யமான செயல்களை முறையாக நிறைவேற்ற தவறியவன் இவ்விளைவுகளுக்கு உட்பட்டவன் ஆகிறான் என்றும் வாதிடலாம். ஆனால் வெற்றி அடையாத ஆன்மீகி கவலைப்பட தேவையில்லை. வெற்றி அடையாத ஆன்மீகன்னா ட்ரை பண்றான், அது அவனால முடியறது இல்ல. ஏதோ பௌதிக இதுல அவனை வந்து சிக்க வைக்கிறது, திரும்பி ட்ரை பண்றான், முடியறது இல்லை. ஆனாலும் அவனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஆன்மீகவாதிக்கு இதெல்லாம் அவனுக்கு இது வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படி பாவகத்தை கொடுத்துருக்கு? ஏன் அப்படின்னாக்கா, விதிக்கப்பட்ட கடமைகளை முறையாக நிறைவேற்றாதவன் ஒருவேளை அதன் விளைவுகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவன் இழந்தவன் அல்ல. ஒரு நிமிஷம். விதிக்கப்பட்ட கடமைகளை முறையாக நிறைவேற்றாதவன், ஒரு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கான ஒழுங்கா பண்ண முடியலை, unable to do, அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல என்னாகும், அதன் விளைவுகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவன் இழந்தவன் அல்ல. அதோட விளைவுகள் என்ன இருக்கும், அவன் அனுபவிப்பனா இருக்கும். ஆனாலும் அவன் வந்து இழந்தவன் இல்லை. அவன் இவ்வளவு கொஞ்சம் தான் பண்ணாலும், ஆன்மீகத்தை கொஞ்சம் நாட்டை காட்டினாலும் அதுவும் அவனுக்கு பெனிஃபிட் தான். அடுத்த ஜென்மத்துல அதுல இருந்து இன்னும் ப்ரொசீட் தான் பண்ணுவான். ஏனெனில் மங்களகரமான கிருஷ்ண உணர்வு என்றுமே மறக்கப்படுவதில்லை. அவன் எவ்வளவு பண்ணாலும் அதுக்கு மேல ஒரு ஸ்டெப்ல தான் போக முடியும். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டவன் கீழான பிரிவியை எடுத்தாலும் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவான். அதே சமயம் விதிக்கப்பட்ட கடமைகளை திடமாக கடைபிடிப்பவன் கிருஷ்ண உணர்வில் இல்லை எனில் மங்களகரமான விளைவுகளை அடைவான் என்று உறுதியாக கூட முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கீழ் இதுல வந்து என்னது, ஒரு கீழ் ஜாதின்னு சொல்லிட்டு கீழான பிறவியும் கொடுத்துருக்கா. ஓகே, கீழ் ஜாதி இல்லை, பட் கீழான பிறவினா எல்லாம் மானிட்டரிலியும் நினைக்கலாம், எக்கனாமிக்கலி வீக், எல்லாமே வீக் இதுல வந்து பிறவி எடுத்திருந்தாலும், ஆனா நல்ல பக்தியில கிருஷ்ண உணர்வுல இருந்தா என்னது, ஈஸியா அவனுக்கு வந்து அப்லிஃப்ட் பண்ணி மேல வந்துடலாம். ஆனா அதே சமயம் விதிக்கப்பட்ட கடமைகள்ல திடமாக அவன் வந்து கடைபிடிக்கிறான். என்னெல்லாம் கடமை உண்டோ, பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும் எல்லாம் பண்றான். ஆனா கிருஷ்ண உணர்வு, தட் இஸ் பக்தி இல்லாம பண்றான். அப்ப மங்களகரமான விளைவுகள் அடைவான் என்று உறுதியாக கூற முடியாது. அவன் அவனோட டியூட்டின்னு பண்றான், இது ஆனா எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா இது கிடையாது, என்னது கிருஷ்ணா கான்சியஸோட பண்ண மாட்டான், பக்தியோட பண்ண மாட்டேன். மெயினா பக்தியோட அடிப்படையில தான் இது சொல்லியிருக்கேன். சோ இது கொஞ்சம் ட்ரிக்கி. இதன் பொருள் பின்வருமாறு உரைப்பட திரும்பி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். மனித குலம் 2 பிரிவாக பிரிக்கப்படலாம். நியமங்களை கடைபிடிப்போர், நியமங்களை கடைபிடிக்காதவர். மறுபிரிவை பற்றியோ ஆன்மீக முக்தியோ பற்றியோ சிறிதும் அறிவின்றி மிருகங்களை போல புலன்பர் வந்து இப்போ சில பேர் அப்படி இருக்கா, ஒன்னும் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்க மாட்டா, ஒன்னும் இது பண்ண மாட்டா. அவங்க பௌதிக உலகத்துல என்னெல்லாம் சம்பாதிக்கணும், அதை பண்ணணும், படிக்கணும், இதுலயே அவங்க இருப்பாங்க. அவங்க என்ன அந்த மாதிரி ஈடுபடுவோரோட என்னாகும், சிறிதும் புல நிகழ்ச்சியில் மிருகங்களை போல வாழ்கிறார். மிருகங்கள் சாப்பிடும், இவனும் சாப்பிடுவான், அதுவும் தூங்கும், இது தூங்குறது, அதுவும் அது ஃபேமிலியை விருத்தி பண்ணும், இவனும் ஃபேமிலியை விருத்தி பண்றான். அந்த மாதிரி வந்து அனிமல் லைஃப் லீட் பண்றான். அவன் வந்து மிருகங்களை போல் புல நிகழ்ச்சியில் மட்டுமே ஈடுபடுவோர் நியமங்களை கடைபிடிக்காதவர் எனப்படுகின்றனர். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளை பின்பற்றுவோர் நியமங்களை கடைபிடிப்போர் என்ன படிக்க. அப்ப ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள். ஒருத்தர் வந்து சாஸ்திரங்களை நம்பி அதை வந்து கடைபிடித்து நடக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து சாஸ்திரங்களை நம்பாம அதை கடைபிடிக்காம ஜஸ்ட் ஒரு அனிமல் லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைபிடிக்காதவர்கள் நாகரிகமுடையவராலும் மற்றவரானாலும் படித்தவரானாலும் படிக்காதவரானாலும் பலமுடையவரானாலும் பலவீனவரானாலும் அவர்கள் அனைவரும் மிருக குணங்களை நிறைந்தவர்களாக உள்ளனர். பெரிய பணக்காரனா இருக்கணும், இல்ல வந்து படிச்சவனா இருக்கலாம், படிக்காதவனா யாரா இருந்தாலும் பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ் இல்லாம அவன் வந்து வாழ்க்கை லீட் பண்ணா அவனுக்கு வந்து மிருக குணம் தான் இருக்கு. மிருக குணங்கள் நிறைந்தவனாக அவன் உள்ளான். மிருக குணங்களான என்னது, உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், அப்புறம் அவன் சேஃப்கார்ட் ஆகியவற்றை தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இது வந்து துன்பமயமான ஜட இருப்பில் தொடர்ந்து வாழ்வதால் அவர்களது செயல்கள் என்றுமே, அதனால அந்த மாதிரி ஃபேமிலி அந்த மாதிரி ஒரு லைஃப் லீட் பண்ணும்போது என்னைக்குமே வந்து மங்களமானவை அல்ல. அதே சமயம் சாஸ்திர நியமங்களின்படி ஒழுங்குபடுத்தப்படுவோர் அதன் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வு எழுச்சி பெற்று நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றம் அடைகின்றனர். யாரு? கிருஷ்ண கான்சியஸுக்கு படிப்படியா அவன் வந்து முன்னேற்றம் அடைந்து போறான். அந்த மாதிரி சாஸ்திரங்களை என்னெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டதோ அதெல்லாம் ஃபாலோ பண்றோம், படிப்படியா முன்னேறி போறான். மங்களகரமான வழியை பின்பற்றுவர்களிலும் மேலும் 3 பிரிவுகள் பிரிக்கலாம். என்னது, ஜட வாழ்வினை அனுபவித்த வண்ணம் சாஸ்திரங்களின் சட்ட திட்டங்களை பின்பற்றுவோர். ஜட வாழ்க்கையிலும் இருக்காங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க, பணமும் சம்பாதிக்கிறான், வேலைக்கும் போறான், ஃபேமிலியும் பாத்துக்கிறான். ஆனா சாஸ்திரங்களையும் வந்து இது துறக்கிறது இல்லை. சாஸ்திரங்கள்ல என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு கேட்டகரி. இன்னொன்னு கேட்டகரி வந்து ஜட வாழ்விலிருந்து இறுதி விடுதலையை தேடுவோர்.
ஜட வாழ்விலிருந்து இறுதி விடுதலையை தேடுவோர். வேண்டவே வேண்டாம், ஜட வாழ்க்கையே வேண்டாம். இது ஆன்மீகத்துல வரணும் அந்த மாதிரி நினைக்கிறேன். ஐ திங்க் அதுதான் மீனிங் நினைக்கிறேன். ஜட வாழ்விலிருந்து இறுதி விடுதலையை தேடுவோர், அப்புறம் கிருஷ்ண உணர்வில் பக்தர்களாக இருப்போர். அப்ப இது செகண்ட் பாயிண்ட் என்ன தெரியல, பாக்கலாம் இடம் கொடுத்துருக்கேன். அவ கிருஷ்ண உணர்வுல பக்தர்களாக இருப்போம். நம்ம எப்படி இது பகவான் பேர்ல ஜாஸ்தி இப்போ இதுல என்னது தியானம் பண்ணி நம்ம நினைத்து நம்ம என்ன பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணும்போது நம்ம பக்தர்களா இந்த மாதிரி கேட்டகரி, தேர்ட் கேட்டகரி நாம அதுல வரோம். ஜட இன்பங்களுக்கு சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுவோரை ஜட இன்பங்களுக்காக சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுவோரை புலனுணர்ச்சிக்கான பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர் என்றும். ஓகே, இறுதி இவங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஜட இன்பங்களுக்காக சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுவோர். ஏன்னா ஜட இன்பம் வேணுமே, அவங்க வந்து ஜட வாழ்வினை அனுபவிக்கிறாங்க, ஆனா சாஸ்திரங்களை பின்பற்றுறாங்க. ஆனா அந்த சாஸ்திரத்துல என்ன இருக்கும், பலன். இந்த பலன் என்ன கிடைக்கும், நான் இந்த சாஸ்திரப்படிக்கு ஒரு யாகம் பண்ணேன், யஜ்யம் பண்ணேன், இந்த ஒரு பூஜை பண்ணேன், அப்ப எனக்கு என்ன கிடைக்கும், அப்ப பௌதிக ஏதோ ஒரு லாபம் இருக்கு அவங்களுக்கு, அதை நினைச்சுன்னு பண்றவன் அந்த மாதிரி இருக்கான். சில பேர் அப்படி இருக்காங்க. பின்பற்றுவரே புலநகர்ச்சிக்கான பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர் என்று, அத்தகைய பலன்கள் எதையும் எதிர்பார்க்காதவர் என்றும், புல நிகழ்ச்சிக்காக பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர் என்றும், அத்தகைய பலன்கள் எதையும் எதிர்பார்க்காதவர் என்றும். மீண்டும் ரெண்டு பிரிவுகளாக திரும்பி பிரிக்கலாம். இந்த ஜட வாழ்வின் அனுபவித்த வண்ணம் சாஸ்திரங்களை சட்டத்திட்டங்களை பின்பற்றுவோர்ல சில பேர் எதிர்பார்ப்போட பண்றாங்க, சில பேர் எதிர்பார்க்காம பண்றாங்க. சோ இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்காங்க என்று மீண்டும் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். புலனுணர்ச்சிக்காக பலனை எதிர்பார்க்காதவர்கள் உயர்ந்த வாழ்க்கையை தரத்திற்கு இவங்க வந்து அந்த மாதிரி உள்ளவங்க ஜட வாழ்க்கையில அனுபவிக்கிறாங்க, சாஸ்திரங்களையும் வழிபடுறான், ஆனா அவன் வந்து பலன் அதெல்லாம் எதிர்பார்க்காம பண்ணும்போது என்னாகும், அவன் வந்து உயர் வாழ்க்கை தரத்திற்கு உயர்த்தப்படுகிறான். அப்புறம் உயர் கிரகங்களுக்கு கூட ஏற்றம் பெறலாம். எஸ், ஆனால் ஜட வாழ்வில் இருந்து அவர்கள் விடுபடுவதில்லை. ஆனால் என்ன, திரும்பி மேலுலகத்துக்கு தான் போறான், கிருஷ்ண உலகத்துக்கு போறது கிடையாது. அப்ப என்ன, திரும்பி அவனுக்கு வந்து இந்த புண்ணியங்காரியம் பண்றதுனால திரும்பி அவன் வந்து அவனுக்கு விடுதலை கிடைக்க மாட்டேங்குது. அவன் திரும்பி இதுலயே வந்து பின்பற்றும் பாதையில் உண்மையில் அது மங்களகரமானது இல்ல. முக்தியை நோக்கி ஒருவனை வழிநடத்தும் செயல்கள் மட்டுமே மங்களகரமானவை. இதெல்லாம் திரும்பி இந்த மாதிரி என்ன கேட்டகரி போட்டிருந்தாலும் எல்லாம் திரும்பி இந்த என்னது பௌதிக இதுல வந்து நம்ம திரும்பி பிறப்போம் அந்த மாதிரி. சோ ஒன்லி இதெல்லாம் மங்களகரமானவைன்னா என்னது, இது வந்து ஃபுல்லா தொடர்ந்து பகவானை நினைத்து பண்றது. அகர்மா மாதிரி வேலை செய்யறதெல்லாம் தான் வந்து மங்களகரமானது. உடலை அடிப்படையாக கொண்ட இந்த ஜட வாழ்விலிருந்து முக்தி அடைவதை இறுதி குறிக்கோளாக கொள்ளாத எந்த செயலும் அதான் சற்று மங்களகரமானது. நமக்கு வந்து இதுல இருந்து விடுதலை வேணும், திரும்பி இந்த சுழற்சியில மாட்டக்கூடாது, அந்த எதிர்பார்ப்போட அவங்க வந்து வேலை பண்ணினாங்க, அதுதான் மங்களகரமானது. அது எல்லாரையும் அவங்க என்ன பண்ணினாலும் அது மங்களகரமானது அல்ல. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் மட்டுமே மங்களகரமான செயல்களாகும். கிருஷ்ண உணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்காக எல்லாவித உடல் அசௌகரியங்களையும் விருப்பத்துடன் ஏற்பவன் கடுமையான தவங்களை புரியும் பக்குவமான ஆன்மீகவாதி என்று கூறப்படலாம். நம்ம வந்து இப்போ ஃபேமிலியில தான் இருக்கோம், இருந்தாலும் தவங்கள் மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கஷ்டப்பட்டு ஒருவனும் மேட்ச் பண்ணி இந்த கிளாஸ்க்கு எல்லாம் வந்து அட்டென்ட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்னது, நம்ம வந்து பக்குவமான ஆன்மீகவாதி என்று குறிப்பிடலாம் நம்ம எல்லாமே. மேலும் அஷ்டாங்க யோகம் கிருஷ்ண உணர்வு எனும் இறுதி நிலையை நோக்கியே செயல்படுகிறது. அஷ்டாங்க யோகம் என்னது, கிருஷ்ண உணர்வோடு தான் அதை நோக்கிதான் வந்து செயல்படுறதுன்னு போட்டிருக்கு என்பதால் அதுவும் மங்களகரமானது. இது அஷ்டாங்க யோகம் இஸ் ஆல்சோ மங்களகரமானது. இவ்விஷயத்தில் தன்னால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் செய்பவன் இழிவை கண்டு பயப்பட தேவையில்லை. இட்ஸ் a long இது எக்ஸ்பிளனேஷன் அண்ட் பர்ஃபெக்ட். அப்புறம் என்னது, வேணுமே ரிவைஸ் பண்ணும்போது பார்க்கலாம். யார் படிச்சா, செல்வம் பிரபுஜி படிச்சீங்க. இப்போ இந்த மாதாஜி சரியா எடுத்தா, சத்யபாமா மாதாஜி சரியா இருக்கு மாதாஜி. படிச்சு பாருங்க. கொஞ்சம் ஒரு சத்தம் எப்படியோ தான் வருதானா, படிங்க. இல்ல மாதாஜி கேட்க மாட்டேங்குது. தெரியல. இல்ல எடுத்தா லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க சொன்னேன். நீங்க ஃபுல்லா ட்ரை பண்ண மாதாஜி, ஆனா முடியல. ட்ரை பண்ண மாதாஜி. என்ன பேசுறானே கேட்க மாட்டேங்குது. கேட்கலையே. சரி ஐஸ்வர்யா மாதா நீங்க படிங்க. மாதாஜி புஷ்பா மாதாஜி போயிட்டாளா? அது நோ ப்ராப்ளம் மொபைல்ல. எஸ்
ஐஸ்வர்யா हरे வந்து कृष्णा माताजी। படிங்க. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समः शुशीनां श्रीमतां केहे யோகாப்ரேஷ்டோ அபிஜாயதே. பிராபிய அடைந்த பிறகு புண்ணிய கிருத்தாம் புண்ணியங்களை செய்தவர்களின் லோகங்களில் உஷித்வா வாழ்ந்த பிறகு சாஸ்வதி பற்பல சமா வருடங்கள் சுஷீனாம் நல்லோரின் ஸ்ரீமதாம் செல்வந்தரின் கேஹே இல்லத்தில் யோக பிரஷ்ட தன்னுணர்வு பாதையிலிருந்து வீழ்ந்தவன் அபிஜாயத்தே பிறவி எடுக்கிறான். வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். பொருளுரை: சிறிய முன்னேற்றத்திற்கு பின் வீழ்ச்சியுற்றோர், நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் என வெற்றியடையாத யோகிகளை இருவகையாக பிரிக்கலாம். குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுறும் யோகி புண்ணிய ஆத்மாக்கள் நுழைய அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்கிறான். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தன வைஷ்ணவனின் குடும்பத்திலேயோ பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்திலோ பிறப்பதற்காக மீண்டும் இவ்வுலகுக்கு அனுப்பப்படுகிறான். இந்த அத்தியாயத்தின் இறுதி ஸ்லோகத்தில் விளக்கப்படுவதைப் போல யோக பயிற்சியின் உண்மையான குறிக்கோள் கிருஷ்ண உணர்வு எனும் உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதே. ஆனால் சிரமங்களுக்கு மத்தியிலும் தொடர்ந்து முயலாமல் ஜட கவர்ச்சியால் வீழ்ச்சியுற்றோர் கடவுளின் கருணையால் தங்களது பௌதீக நாட்டங்களை திருப்தி செய்து கொள்ள அனுமதிக்கப்படுகின்றனர். அதன் பின் நல்லறம் கொண்ட அல்லது செல்வம் மிகுந்த குடும்பங்களில் வசதியான வாழ்வு வாழ அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. அத்தகைய குடும்பங்களில் பிறந்தவர்கள் அவ்வசதிகளை உபயோகித்து பூரண கிருஷ்ண உணர்விற்கு தம்மை உயர்த்தி கொள்ள முயலலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னது இப்ப நல்ல புண்ணியம்னா பண்றாங்க, பௌதிகத்துல இருக்காங்க. ஆனா நல்ல பகவான நம்பிக்கையோட எல்லாம் சாஸ்திரங்கள் என்ன கொடுத்துருக்கோம் அது போல எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகுது, சிறிய முன்னேற்றத்திற்கு பிறகு வீழ்ச்சியுற்றோர், அப்புறம் நீண்ட காலம் யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் என வெற்றி அடையாத யோகிகளை இரு வகையாக இது கொடுத்துருக்கான். சிறிய முன்னேற்றத்துக்கு பிறகு கொஞ்சமா ட்ரை பண்றான், ஆனா வீழ்ச்சி அடைபிள் டு ஃபாலோ ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் அவன் வீழ்ச்சி அடைஞ்சு விடுறான். அதே போல நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின்னரும் சிலர் வீழ்ச்சி அடைகிறார்கள். அந்த மாதிரி 2 வகையாக பிரிக்கலாம். குறுகிய கால பயிற்சிக்கு பின் அந்த மாதிரி வீழ்ச்சி அடைகிற யோகி புண்ணிய ஆத்மாக்கள் நுழைய அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்கிறான். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்த இப்ப யாரு குறுகிய கால பயிற்சி கொஞ்ச நாளைக்கு நல்ல பயிற்சி எடுக்கிறான், ஆனா வீழ்ச்சி அடைஞ்சு விடுறான். தட் மீன்ஸ் he is not able to qualify himself to go to the கிருஷ்ணலோகா. அந்த மாதிரி ஆகிறவனோட என்னாகும், திரும்பி மேல் உலகத்துக்கு போய் அங்கெல்லாம் அதெல்லாம் அனுபவித்து திரும்பி நல்ல அந்தன வைணவர்களின் குடும்பத்தில் பிறக்கிறான், இல்லாட்ட பணக்கார குடும்பத்துல அவன் பிறக்கிறான். ஏன்னாக்க இவ்வுலகத்துக்கு திரும்பி அனுப்பப்படுகிறான். ஏன்னா திரும்பி ஃபுல்லா குவாலிஃபை ஆகுது, பகவான் உலகத்துக்கு போறதுக்கு இன்னும் குவாலிஃபை ஆகல. ஆனா நல்ல வீட்டுல இந்த மாதிரியும் பிறக்கிறானுக்கு அப்ப அவனுக்கு பணக்கார குடும்பம் எல்லாம் கொடுக்கும்போது என்ன பணத்தோட பிரச்சனை இருக்காது. இல்லாட்டி ஒருத்தவங்க ஏழையா இருக்கானாக்கா அவன் விட ஹரே கிருஷ்ணா பண்ணுனா அவனுக்கு அதை பண்ணுவேனா இல்ல சம்பாதிக்க போவானா, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அவனுக்கு அந்த ஒரு டென்ஷன் வேண்டாம். நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை அவன் பிறந்தானா என்னாகும், ஃபுல்லா ஆன்மீகத்துல திருப்தி அடைந்து இந்த ஜென்மத்தை அவன் ஃபுல்லா முடிச்சு அப்புறம் கிருஷ்ண உலகத்துக்கு போறதுக்கு அந்த மாதிரி தயார் பண்றதுக்கு தான் பகவான் அனுப்புறார். எப்படி நல்ல பணக்கார குடும்பத்திலோ இல்ல அந்தன வைணவர்கள் குடும்பத்திலயோ பிறக்க வைக்கிறான். அது வேற என்ன பண்றது, இந்த நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சி அடைவோம் அவளை பத்தி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அத்தியாயத்தின் இறுதி பதத்தில் விளக்கப்படுவதை போல யோக பயிற்சியின் உண்மையான குறிக்கோள் என்னது, கிருஷ்ண உணர்வு எனும் உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதே. அப்போ ஆனால் சிரமங்களுக்கு மத்தியிலும் தொடர்ந்து முயற்சி செய்யாமல் ஜட கவர்ச்சியால் வீழ்ச்சி அப்ப இந்த மாதிரி இல்ல. அதான் இந்த ஆன்மீகத்தோட இதெல்லாம் எப்படின்னா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஐயோ காலையில இருக்கணுமா, திரும்பி ஜப்பா பண்ணணுமா, நேத்து தானே பண்ணணும் இன்னைக்கும் பண்ணணுமா, டெய்லி பண்ணணுமா, டெய்லி இவ்வளவு பண்ணணுமா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு வேலையா நினைச்சு நம்ம பண்ணும்போது என்ன ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். இன்னைக்கும் பண்ணணுமா அப்படின்னா எல்லாருக்கும் இல்ல, பண்றவங்களுக்கு சொல்றேன் நான்.
ஆனா முள்ள தட் இஸ் மை லைஃப். நான் டெய்லி பிரீத் பண்றேன், டெய்லி சாப்பிடுறேன், டெய்லி என்னெல்லாம் பண்றேனோ அப்போ இதுவும் டெய்லி பண்ணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னாக்கா அது பழக்கப்பட்டுரும். ஆனால் சிரமங்களுக்கு மத்தியிலும் தொடர்ந்து முயற்சி செய்யாம ஜட கவர்ச்சியால் வீழ்ச்சியுற்றோர் கடவுளின் கருணையால் தங்களது பௌதிக நாட்டங்களை திருப்தி செய்து கொள்ள அனுமதிக்கப்படுகின்றனர். சரி, ஓகே, உனக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லையா? ஓகே, அப்ப பௌதிக நாட்டங்களை திருப்தி செய்து நீ அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு அதன் பின் நல்லறங்கொண்ட அல்லது செல்வம் இருந்த குடும்பங்களில் வசதியான வாழ்வு வாழ அவர்களுக்கு இல்ல ஒரு நிமிஷம், சம் மிஸ்டேக். இந்த அத்தியாயத்தின் இறுதி பதத்தில் விளக்கப்படுவதை போல யோக பயிற்சியின் உண்மையான குறிக்கோள் கிருஷ்ண உணர்வு எனும் உயர்ந்த பக்குவ நிலையை அடைவது. ஆனால் சிரமங்களுக்கு மத்தியிலும் தொடர்ந்து முயற்சி செய்யாமல் ஜட கவர்ச்சியால் வீழ்ச்சியுற்றோர் கடவுளின் கருணையால் தங்களது பௌதிக நாட்டங்களை ஓகே ஓகே அப்ப இந்த மாதிரி பௌதிக இதுல கொஞ்சம் நாட்டம் போய் வீழ்ச்சி அடைகிறோமோ என்ன ஆயிடுவோம்? திரும்பி ஓகே, நீ இவ்வளவு எல்லாம் பண்ணிருக்க இல்லையா, திரும்பி ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். பகவான் என்ன நினைக்கிறார்? திரும்பி உனக்கு ஒரு சான்ஸ் பண்ணி திரும்பி ஒரு ஜென்மம் எடுத்துக்கோ. ஆனா எந்த இடத்துல பிறப்பான்? நல்ல செல்வந்த வீட்டு, இதுக்கு முன்னாடி சொன்னது அதேதான் அல்லது செல்வம் மிகுந்த குடும்பங்கள்லாம் வசதியா வாழறதுக்கு அவனுக்கு ஒரு சான்ஸ், வாய்ப்பு பகவான் கொடுக்கிறார். அத்தகைய குடும்பங்களில் பிறந்தவர்கள் அவ்வசதிகளை உபயோகித்து பூரண கிருஷ்ண உணர்வுக்கு தம்மை உயர்த்தி கொள்ள முடியும். ஆனா இந்த நீண்ட நாள் இது பத்தி போடல. அவங்களுக்கு கஷ்டம்தான். அவனும் என்ன அதேதான். வெற்றி அடையாத யோகிகளை இரு வகையாக பிரிக்கலாம். குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சி அடையும் அண்ட் நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சி இருப்பார். அவன் ரெண்டு பேருமே ஐ திங்க் ரெண்டு பேருமே இந்த மாதிரி இதுக்குதான் வருவான். நீண்ட கால யோக பயிற்சி பண்ணிட்டோம், வீழ்ச்சி விட்டுறோம், என்ன பண்ணுவோம்? திரும்பி ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு பகவான். அவங்களுக்கு நல்ல செல்வந்த வீட்லயோ வைணவ குடும்பத்திலயோ பிறந்து திரும்பி ஒரு சான்ஸ் அவங்களுக்கு பண்றேன். ஜானி மாதாஜி நீங்க தானே படிங்க. ஓ, கீதா மாதாஜி இருக்காளே, ஒரே ஒரு நிமிஷம். கீதா மாதாஜி வந்துட்டாளா? இருக்க மாதாஜி. படிங்க. வரலையே அப்போ நான் ஸ்டார்டிங்ல நீங்க இருக்கலையே. வந்துட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. अथवा योगिनाम् एव कुले भवति धीमताम् एतत् दुर्बलतरं लोके जन्म यत् ईदृशम्. अथवा அல்லது யோகினாம் கற்றறிந்த யோகிகளின் ஏவ நிச்சயமாக குலே குலத்தில் பவதி பிறக்கிறான் தீமதாம் பெரும் அறிவுடையோர் ஏதத் இந்த நிச்சயமாக துர்பல தரம் மிகவும் அரிது துர்லப தரம் மிகவும் அரிது. லோகே இவ்வுலகில் ஜென்ம பிறவி எத் அந்த ஈத்ருஷம் இது போன்ற அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். பொருளுரை: சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பது இங்கு புகழப்படுகிறது. ஏனெனில் அத்தகு குடும்பத்தில் பிறக்கும் குழந்தையின் வாழ்வின் ஆரம்பத்தில் இருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகிறான். அதிலும் குறிப்பாக ஆச்சாரியர்கள் அல்லது கோசாமிகளின் குடும்பங்களுக்கு மிகவும் பொருந்தும். பண்பட்டாலும் பயிற்சியாலும் மிகவும் பக்தியுடனும் ஞானத்துடனும் விளங்கும் அத்தகு குடும்பங்களில் சேர்ந்தவர்கள் ஆன்மீக குருவாகிறார்கள். இந்தியாவில் இத்தகு ஆச்சாரிய குடும்பங்கள் பல உள்ளன. ஆனால் போதிய கல்வியும் பயிற்சியும் இல்லாதவர்கள் அவர் தற்போது மிக சீர்குலைந்து விட்டனர். கடவுளின் கருணையால் பரம்பரையாக ஆன்மீகங்களை உற்பத்தி செய்யும் குடும்பங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றன. அத்தகு குடும்பங்களில் பிறப்பது நிச்சயமா பெரும் பாக்கியமே. அதிர்ஷ்டவசமாக எமது ஆன்மீக குருவான ஓம் விஷ்ணு பதாய ஸ்ரீ மத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோசாமி மகாராஜா அவர்களும் அடியேனும் கிருஷ்ணரின் கடவுளின் கிருபையால் அத்தகு குடும்பங்களில் பிறக்கும் வாய்ப்பினை பெற்றோம். மேலும் நாங்கள் இருவரும் வாழ்வின் ஆரம்ப நாளிலிருந்தே பகவானின் பக்தி தொண்டில் பயிற்சி அளிக்கப்பட்டோம். பிற்காலத்தின் திவ்யமான ஏற்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் சந்தித்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் தேடின்றேன் அந்த இதுல அதுல போடலையே அப்படின்னு. ஓகே, அவளும் யாரு நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர். அது அந்த இதுல கேட்டகரி போட்டிருந்தது. அப்ப நான் நினைச்சேன் அவளும் இந்த மாதிரி. அப்ப இதே தான் போட்டு அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்ப அவன் நல்ல ஆன்மீக குலத்துல திரும்பி பிறப்பாங்க, அது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக மிக அரிதானதாகும். சோ அவர் தன்னோட எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. அவரோட குரு ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவங்க ரெண்டு பேருமே அடியனம் கடவுளின் கிருபையால் அத்தகு குடும்பங்களில் பிறக்கும். இந்த மாதிரி குடும்பம் நல்ல இது ஆன்மீக இது
சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகள் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது இங்கே புகழப்படுகிறது. ஏனெனில் அத்தகு குடும்பத்தில் பிறக்கும் பொழுது வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகின்றன. சோ நல்ல ஒரு தேர்ச்சி பெறாத ஒரு நல்ல பண்ணிட்டு இருக்கான். ஆனா வந்து வெற்றி பெற முடியல. அந்த ஜென்மத்துல அவன் வீழ்ச்சி பெற்றுடுறான். வீழ்ச்சினா என்னது, இறந்து போயிடுறான். திரும்பி அவன் வந்து கண்டினியூ என்னது நல்ல இந்த மாதிரி ஆன்மீக குடும்பத்துல அவன் பிறப்பான். அதிலும் குறிப்பாக ஆச்சாரியார்கள் அல்லது கோஸ்வாமிகளின் குடும்பத்துல இந்த மாதிரி பலம் பிறப்பான். இது மிகவும் பொருந்தும். பண்பாட்டாலும் பயிற்சியாலும் மிகுந்த பக்தியுடனும் ஞானத்துடனும் விளங்கும் அத்தகு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் ஆன்மீக குருவாகிறார்கள். இந்தியாவில் இத்தகு ஆச்சரிய குடும்பங்கள் பல உள்ளன. ஆனால் போதிய கல்வியும் பயிற்சியும் இல்லாததால் அவர்கள் தற்போது மிகவும் சீர்குலைந்து விட்டனர். அப்புறம் கடவுள் அப்போ அதுதான் மெயினா வந்து அந்த மாதிரி நல்ல ஒரு ஆன்மீக இதுல பிறப்பார்கள். எஸ் ஜானி மாதாஜி படிச்சோம். हरे कृष्णा माताजी। तत्र तं बुद्धि संयोगं लभते पौर्वदेहिकं यतते च ततो भूय संसिद्धौ कुरु नन्दन। तत्र அதன் பின் தம் அந்த புத்தி சம்யோகம் அத்தகு புத்துணர்வு லபத்தே அடைகிறான், பௌர்வ தேகிகம் முந்தைய உடலிலிருந்து, யததே முயல்கிறான், மேலும், தத அதன் பின், பூய மீண்டும், சம்சித்தௌ பக்குவத்திற்காக, குருநந்தன குருமைந்தனே அத்தகு பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்காக அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கிறான். பொருளுரை: நல்ல பிராமண குடும்பத்தில் தனது 3வது பிறவியை எடுத்த பரத மன்னர் பூர்வீக திவ்ய உணர்வினை மீட்பதற்காக ஒருவர் நற்பிறவி எடுப்பார் என்பதற்கு சிறந்த உதாரணம் ஆவார். இவ்வுலகில் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த பரத மன்னரின் காலத்திலிருந்து இவ்வுலகம் தேவர்களால் பாரத வருஷ என்று அறிவிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு முன் இஃது இலாவிருத வருஷ என்று அறியப்பட்டு வந்தது. இந்த சக்கரவர்த்தி ஆன்மீக பக்குவத்தை அடைவதற்காக தனது இளம் வயதிலேயே கடமையிலிருந்து ஓய்வு பெற்றார். ஆனால் வெற்றி அடைய தவறினார். அதன் பின்னர் அவர் நல்ல பிராமண குடும்பத்தில் பிறந்தார். எப்பொழுதும் தனியாக எவருடனும் பேசாமல் இருந்ததால் ஜடபரதர் என்று அறிவிக்கப்பட்டார். பின்பு அவர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி என்பது மன்னர் ரகுகுணரால் கண்டறியப்பட்டது. தெய்வீக முயற்சிகள், யோக பயிற்சிகள் எதுவும் என்றும் வீணாவதில்லை என்பதை இவருடைய வாழ்விலிருந்து அறியலாம். கிருஷ்ண உணர்வின் பூரண பக்குவத்தை அடைவதற்கான வாய்ப்பினை பகவானின் கருணையால் ஆன்மீகவாதிகள் மீண்டும் மீண்டும் பெறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது அந்த ஜலபரதரோட ஸ்டோரி தெரியும் இல்லையா உங்ககிட்ட சொன்னேன் நான். பரதரோட ஸ்டோரி. இது மானை நினைத்துங்க உயிர் விடுறாரு. அப்புறம் அடுத்த ஜென்மத்துல மானா பிறக்கிறார். கேட்டிருக்கலாம் இந்த ஸ்டோரி? ஆமா மாதாஜி. அவர் வந்து ஒரு ராஜாவா இருந்தார். ரொம்ப வந்து ஆன்மீகத்துல நாட்டம் எல்லாம் கரெக்ட் தான். அப்புறம் ஒரு பர்டிகுலர் இதுல என்னது எல்லாத்தையும் துறந்து நான் வந்து காட்டுல போய் பகவானோட இதுதான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ராஜ்யம் எல்லாம் எல்லாம் இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவர் வரார். ஆனா அங்க வந்து இடத்துல என்னன்னாக்கா ஒரு மான் பேர்ல அவருக்கு வந்து ரொம்ப ஆசை அதிகம். வந்து அந்த குட்டி மான் அது வந்து அது பிறக்கும் போது அவன் அம்மா இறந்து விடுறா. ஐயோ அந்த குட்டி மான் இவ்வளவு சின்ன குட்டியா இருக்கு, அதுக்கு பால் கொடுத்து வேற இந்த வைல்ட் அனிமல்ஸ் தான் அதெல்லாம் தாக்காம இருக்கணும்னு சொல்லிட்டு அதை நல்லா பார்த்து வளர்த்துறாரு. ஆனா என்னன்றது அந்த மாதிரி பண்றதுனால திரும்பி அவரோட ஆன்மீகத்தை நாட்டம் வந்து கம்மியாயிடுச்சு. சோ அவர் அதுலயே முடிஞ்சு அதுக்கு என்ன கொஞ்சம் வருஷத்துல இவருக்கு வயசா இருக்கு. அப்போ அவருக்கு அந்த ஒரு ஏக்கம் வந்துடுது, என்னோட இந்த மான்குட்டியை யாரு பார்த்துப்பா, குடும்பத்தை விட்டு வந்தது என்னத்துக்கு, நம்ம இன்னுமே ஃபுல்லா ஆன்மீகத்தை இருக்கணும் அப்படின்னு. ஆனா வந்த இடத்துல திரும்பி மான்குட்டி மேல அந்த ஆசை வந்து இந்த மான்குட்டியை யாரு பார்த்துப்பா, நான் இறந்தப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல அந்த காலேச்ச மாமேவ சொல்லுவோமே, அந்த காலையில கடைசி நேரத்தை அவர் எதை நினைத்து உயிர் விடுறானோ அது அதே போலதான் அடுத்த ஜென்மத்துக்கு கிடைக்கும். சரி, மானை நினைத்து நீ உயிர் விட்டதுனால அடுத்த மாசம் அடுத்த ஜென்மத்துல மானா பிறந்தோம். அப்புறம் அந்த மாடோட அவர் புரியறதுனா அவருக்கு வந்து அவர் ரொம்ப ஞானியா இருந்ததுனால அவருக்கு பூர்வ ஜென்மத்தை இதெல்லாம் நினைவு இருந்தது. அவருக்கு வந்து வருந்தர நான் வந்து என்ன பெரிய தப்பு காரியம் பண்ணிட்டேன், மான் சொல்லிட்டு மான் பின்னாடியே இருந்தேன், ஆன்மீகத்துல எல்லாம் நான் வந்து கோட்டை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருந்தர. அப்புறம் என்ன பண்ண முடியும், மானோட அந்த உயிர் போகணும், இறக்கணுமே, அந்த ஜென்மம் அது முடியும், அப்பதானே அது முடியும். அது முடிஞ்ச அப்புறம் என்னமா பிறக்கிறார், ஜடபரதரால் பிறக்கிறார். அதுல வந்து ரொம்ப குவைட்டு, ஒன்னும் கண்டுக்க மாட்டார். அவர் எவருடனும் பேசாமல் இருந்ததால் அவர் வந்து எல்லாரும் பைத்தியம், ஒரு வேலையும் பண்ண மாட்டான், சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கான், அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவா.
பல்லக்கு தூக்க வந்து ராஜாக்கு பல்லு தூக்கறதுக்காக இது பல்லக்கு தூக்கறதுக்காக வா அப்படின்னு அவனை கூப்பிடுறா எல்லாரும். அப்ப 3 பேர் பிடிச்சுங்க, இவனும் வந்து பிடிச்சுன்னு நடக்கலாம். ஆனா நடக்கும்போது எப்படி கூனிக்கிண்டு ஒரு மாதிரி தாண்டிண்டு இதை குனிஞ்சு நிமிந்து அப்படி எல்லாம் நடக்கும். அப்ப அந்த பல்லக்கு வந்து ஆடுறது ரொம்ப. அந்த ரகுகணர் சொல்லிட்டு இந்த மன்னர் பேரு. அவர் வந்து கேக்குறேன், நீ என்ன இப்படி நடக்கிற, பல்லக்கெல்லாம் ஆடுறது அப்படி சொன்னோன்னு, இல்ல கீழே நிறைய எறும்பு ஊர்ந்து போறது, அவன் மேல நான் மிதிக்காம நல்லா பார்த்து கேட்டு காலை வச்சுன்னு போறேன் அப்படின்னு சொன்னோன்னுதான் அவருக்கு தெரிஞ்சது. ஓஹோ, இவர் வந்து சாதாரண ஆளு கிடையாது, அவர் ஒண்ணும் பேசல, அவர் பைத்தியம் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு, எல்லாம் பைத்தியம் நினைச்சோம். ஆனா அவர்கிட்ட இருந்தது பெரிய ஒரு இது ஞானமே வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு. தெய்வீக முயற்சிகள், யோக பயிற்சிகள் எதுவும் அதனால ஒண்ணுமே வீணாக போகாது. எதெல்லாம் முன்னாடி ஜென்மத்தை நம்ம பண்ணிருக்கோமோ அது வந்து கண்டிப்பா அடுத்த ஜென்மத்திலையும் தொடரும் என்பதை இவருடைய வாழ்வில் இருந்து அறியலாம். கிருஷ்ண உணர்வில் பூர்ண பக்குவத்தை அடைவதற்கான வாய்ப்பினை பகவானின் கருணையால் ஆன்மீகவாதிகள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றனர். அடுத்து யாரு மாதாஜி? கீதா மாதாஜி படிச்சா இல்லையா? கமலாவணி ஜெயந்தி மாதாஜி போயிட்டாங்களே, வீட்டுல விருந்தாளி வந்திருக்கானே. அது நேத்திக்கு அப்படித்தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயந்தி மாதாஜி வராங்க, அப்புறம் விருந்தாளி வந்துட்டான்னு போயிட்டாங்க. ஓகே, கமலாவணி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூர்வாபியாசேன தேனவ ஹரியதே ஹரியவசோ விச சிஞ்ஞாசுரபி ஜிஞ்ஞாசுரபி யோகஸ்ய சப்த பிரஹ்மாதிவர்த்தே வர்த்தஹே பூர்வ அபியாசேன பயிற்சியால் தேன அதனால் ஏவ நிச்சயமாக ஹரியதே கவரப்படுகிறான், உறுதியாக அவசிய இயற்கையாக, அபி மேலும், ச அவன், ஜிஜ்ஞாசு அறிய விரும்பி, அபி கூட, யோகஸ்ய யோகத்தின், சப்த பிரம்ம சாஸ்திரங்களின் சடங்கு கொள்கைகள், அதிர்வர்த்தே உயர்கிறான். மொழிபெயர்ப்பு தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். பொருளுரை. முன்னேற்றமடைந்த யோகிகள் சாஸ்திரங்களின் சடங்குகளால் அதிகம் கவரப்படுவதில்லை. மாறாக தங்களை யோகத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையான பூரண கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்தக்கூடிய யோக கொள்கைகளால் அவன் இயற்கையாகவே கவரப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.3.3.3.7 முன்னேறிய ஆன்மீகவாதிகள் வேத சடங்குகளை அலட்சியப்படுத்துவதை பற்றிய விளக்கம் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. அஹோ பதஸ்வ வச்சோ தோ கரியான் யச் ஜிவவாக்ரோ வர்த்தே நாம துப்யம் தேபுஸ் தபஸ் தே ஜுஹு ஜஸ்னூர் ஆர்யா பிரமானுச்சூர் நாம கிருணந்தி ஏதே. எம்பெருமானே, உமது திருநாமங்களை உச்சரிப்பவர்கள் நாயை தின்னும் குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஆன்மீக வாழ்வில் மிக மிக முன்னேற்றம் அடைந்தவர்கள் ஆவர். இவ்வாறு நாம உச்சாடனம் செய்பவர்கள் எல்லா விதமான தவங்களையும் யாகங்களையும் செய்து எல்லா புண்ணிய ஸ்தலங்களையும் நீராடி எல்லா சாஸ்திரங்களும் கற்றுணர்ந்தவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஹரிதாஸ் தாக்கூரை தனது முக்கிய சீடர்கள் ஒருவராக ஏற்றுக்கொண்ட பகவான் சைத்தன்யர் இதற்கான பிரபலமான உதாரணத்தை காட்டினார். ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறக்க நேரிட்ட போதிலும் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற பகவானின் திருநாமத்தினை தினமும் 3 லட்சம் முறை ஜபம் செய்வது எனும் தனது கொள்கையில் உறுதியுடன் இருந்த காரணத்தால் பகவான் சைத்தன்யர் அவரை நாமாச்சாரியர் என்னும் பதவிக்கு உயர்த்தினார். மேலும் இறைவனது திருநாமத்தை இடையறாது ஜபம் செய்ததால் அவர் தனது முந்தைய வாழ்வில் சப்த பிரம்ம என்றறியப்படும் வேதங்களின் சடங்குகளை எல்லாம் செய்து முடித்தவராக கருதப்படுகிறார். எனவே ஒருவன் தூய்மை அடையாத வரை கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்பதோ இறைவனின் திருநாமமான ஹரே கிருஷ்ண உச்சாரணத்தில் ஈடுபடுவதோ சாத்தியமல்ல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து அந்த இது இருக்கணும், பாஸ்ட் கர்மா. அதுலயும் நல்லா வந்து யோகத்துல இது கிருஷ்ண பக்தியில இருக்கிறவன் வந்து அடுத்த ஜென்மத்தையும் வந்து நல்ல குடும்பத்தை பிறந்து அது கண்டினியூ ஆகும். முன்னேற்றம் அடைந்த யோகிகள் சாஸ்திரங்களின் சடங்குகளா அதிகம் கவரப்படுவதில்லை, மாறாக தங்களை யோகத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையான பூர்ண கிருஷ்ண உணர்வுக்கு உயர்த்தக்கூடிய யோக கொள்கைகளால் அவர்கள் இயற்கையாகவே கவரப்படுகிறார்கள். அவன் வந்து சடங்குகள் பண்ணினாதான் என்னால வந்து ஐ கேன் அப்லிஃப்ட் மை செல்ஃப் டு நல்ல ஸ்பிரிச்சுவல் இதுல பிளாட்ஃபார்ம்ல நான் வந்து அப்லிஃப்ட் ஆகுவேன்னு சொல்லிட்டு அவனுக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி அவன் வந்து மனசளவுல இதுதான் பக்தனாதான் இருக்கான். சோ இயற்கையாகவே அவன் வந்து கவரப்படுகிறான். அதே போல ஸ்ரீமத் பாகவதத்துல இது கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து ஹரிதாஸ் தாக்கூர் அந்த ஸ்டோரி கொடுத்துருக்க. அவன் வந்து தோ பார்னஸ் இது முஸ்லிம் குடும்பத்துல தான் பிறந்திருக்கான். ஆனால் என்னது கிருஷ்ணன் நாமம் ரொம்ப சொல்லியிருக்கோம். அப்ப அது பூர்வ ஜென்மத்தை ஏதோ நல்லதா இருந்திருக்கும், நல்ல ஒரு யோகியா இருந்திருக்கும். ஆனா அது வீழ்ச்சி அடைந்ததுனால அவனுக்கு பகவான் இடத்துக்கு போக முடியல. திரும்பி ஒரு என்னது இதுல மனுஷ ரூபம் கிடைத்தது. ஆனா எங்க பிறந்தான்? முஸ்லிம் வீட்டுல பிறந்தான். முஸ்லிம் வீட்டுல இருந்தாலும் வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்ல ஆரம்பிச்சான். ஒரு நாளைக்கு எவ்வளவு 3 லட்சம் முறை செய்தான். சோ அதுல இருந்து தெரியறது. ஆனா நிறைய இப்ப எல்லாம் பார்க்கலாம், அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் படிக்கும் போது நமக்கு வந்து கோரிலேட் பண்ணலாம். சின்ன குழந்தைகள்லாம் பஜன் பண்றதா, சின்ன குழந்தைகள் நல்லா பாடுறதா, சின்ன சின்ன குட்டிகள்லாம் நிறைய ஸ்லோகா எல்லாம் சொல்றது. அப்ப எப்படி அங்க அந்த அதுகளுக்கு எல்லாம் வரும்? யாரு சொல்லி கொடுத்துருப்பா? 2 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தை எல்லாம் அழகா ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்லும் போது நினைச்சுப்பேன், அந்த 1 வயசுல எப்படி அதோட பேச்சே வராது, மழை பேச்சுல அதெல்லாம் சொல்றதுன்னா பூர்வீக ஜன்ம அந்த சுகத்து இருக்கும் அவங்க அந்த குழந்தைக்கு இருக்கு. அப்ப அதுக்கு என்ன, அது ஏதோ ஒரு பெர்சன்டேஜ்ல அதுக்கு இன்னும் முக்தி கிடைத்து போகவில்லை. அப்ப அது வந்து திரும்பி ஒரு உடலை எடுத்து வந்ததுனால அது வந்து பிறந்து கொஞ்சம் ஒரு வருஷத்துலயே அவன் வந்து நல்ல ஒரு பக்தியோட அந்த குழந்தை இருக்கு. சோ இதெல்லாம் நிறைய உதாரணம் பார்க்கலாம் அப்படி. சோ அந்த முஸ்லிம் குடும்பத்துல பிறந்தாலும் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்ணி எவ்வளவு ஒரு நாளைக்கு 3 லட்சம் முறை அவ்வளவு எல்லாம் பண்ணனாக்கா எவ்வளவு ஒரு இது இருந்திருக்கணும். அப்ப பெரிய ஒரு ஞானியா தான் இருந்திருக்கணும் அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல. அப்போ அவருக்கு இவர் வந்து யாரு ஏத்துன்னு விட்டார்? சைத்தன்யா பகவான் சைத்தன்யா அவர் ஏத்துண்டு நாமாச்சாரியர் என்று பதவிக்கே உயர்த்தி விட்டுட்டார். மேலும் இறைவனது திருநாமத்தை இடையராது ஜபம் செய்ததால் அவர் தனது முந்தைய வாழ்வின்ல சப்த பிரம்ம என்றறியப்படும் வேதங்களின் சடங்குகளை எல்லாம் செய்து முடித்தவராக கருதப்படுகிறார். சப்த பிரம்மன் அது என்ன தெரியாது இருக்கு. அது வந்து என்றறியப்படும் வேதங்களின் சடங்குகள். அது என்ன ஒரு சடங்கு தெரியாது. ஓகே, எனவே ஒருவன் இதுல போடவும் இல்லை சப்த பிரம்மனா என்னது கிளியரா போடல. எனவே ஒருவன் தூய்மையடையாத வரை கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்பதோ இறைவனின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா உச்சாடனத்திலோ ஈடுபடுவதோ சாத்தியமில்லை. யாருக்கு வந்து ஆனா பக்தி இல்லாம இருக்கானோ, யாரு ஆன்மீகத்தை நாட்டம் இல்லாம இருக்கானோ, கிருஷ்ண உணர்வு கொள்கைகள் அவன் வந்து ஈஸியா இருக்கவும் மாட்டான். அவன் வந்து பகவானோட உச்சாடனம் சொல்றது நமக்கு ரொம்ப சிரமம் இருக்கும். அவனுக்கு வந்து அது ஒரு உத்வேகம் வராது, பண்ணணுங்கிற அந்த எண்ணமே வராது. சோ அது வந்து எஸ். அடுத்தது இன்னும் 3 ஸ்லோகம் இருக்கு, அது முடிச்ச அப்புறம் தான் நமக்கு போக முடியும். யாரு படிச்சா? கமலாவணி மாதர். ரமேஷ்குமார் பிரபுஜி ஃப்ரீ ஆயிட்டா படிக்க முடியுமா? இல்லாட்டா இன்னும் பிஸியா இருந்தாலும் சாந்தி மாதர் படிச்சுவாங்க. எஸ், சாந்தி மாதர் படிக்கும். அவர் ஆக்சுவலி லீவ்ல தான் இருக்கார், அதனால கேட்கறது வந்து சாந்தி மாதர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. பிரயத்னாத் யதமானஸ்தோ யோகியம் சம்சித்த கில்பிஷஹ அநேக ஜன்ம சம்சித்தஸ்ததோ யாதி பராம் கதிம். பிரயத்னாத் கடுமையான பயிற்சியால், யதமான முயல்பவன், தூ மேலும், யோகி அத்தக ஆன்மீகி, சம்சுத்த கழுவப்பட்டு, கில்பிஷக எல்லாவித பாவங்களும், அநேக அநேக ஜன்ம ஜன்மங்கள், சம்சித்தக இவ்வாறு பக்குவம் அடைந்த, ததக பின், யாதி அடைகிறான், பராம் பரம கதியை. மொழிபெயர்ப்பு. மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்கங்களிலிருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகிறான். பொருளுரை. நல்லறம் கொண்ட செல்வம் மிகுந்த அல்லது புனிதமான குடும்பத்தில் பிறப்பவன் யோக பயிற்சியை மேற்கொள்வதற்கு தனக்குள்ள சாதகமான சூழ்நிலையை உணர்கிறான். எனவே முற்று பெறாத தனது செயலினை மன உறுதியுடன் அவன் மீண்டும் தொடர்கிறான். அதன் மூலம் எல்லாவித பௌதீக களங்கங்களிலிருந்தும் அவன் தன்னை முழுமையாக தூய்மைப்படுத்திக் கொள்கிறான். இறுதியில் எப்போது அவன் எல்லா களங்கத்திலிருந்தும்
விடுபடுகிறானோ அப்போது அவன் பரமகதியை கிருஷ்ண உணர்வை அடைகிறான். எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபட்ட பக்குவமான நிலை கிருஷ்ண உணர்வே. இது பகவத்கீதையில் 7.28 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏஷாம் அந்த கதம் பாவம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்தவ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருட விரதாக. பற்பல ஜன்மங்கள் புண்ணியம் செய்த பின் எல்லா களங்கங்களிலிருந்தும் மாயையின் எல்லா இருமைகளிலிருந்தும் முழுமையாக விடுபட்டவன் இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுபவன் ஆகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறைய ஜென்மங்கள் எடுத்து அதெல்லாம் அந்த மாதிரி நல்ல ஒரு புண்ணியம் பண்ணி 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 தான் நமக்கு இந்த ஜென்மத்துல இவ்வளவு எல்லாம் கிடைக்கிறதுன்னா டெஃபினட்டா ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல ஒரு ஜென்மம் இல்ல நிறைய ஜென்மத்துல நல்லது பண்ணினாதான் இந்த ஒரு சங்கம் கிடைத்து நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதுதான் போட்டிருக்கு. நல்லறம் கொண்ட செல்வம் மிகுந்த அந்த மாதிரி குடும்பத்துல வந்து பிறக்கும் போது என்ன ஆகுது, அவன் வந்து திரும்பி ஆரம்பிச்சிடும். அவங்களது எதுல பாதி விட்டு போயிருக்கேன், பாதி கூட இல்ல நிறைய பண்ணிருப்போம். ஒரு 90% வந்து போன ஜென்மத்துல பண்ண 10% கொண்டு திரும்பி ஒரு உடல் எடுத்து நல்ல ஒரு வீட்டுல இருந்து அவன் வந்து கண்டினியூ பண்றான். மன உறுதியுடன் அவன் மீண்டும் தொடர்கிறான். அதன் மூலம் எல்லாவித பௌதிக குலங்களிலிருந்தும் அவன் தன்னை முழுமையாக தூய்மைப்படுத்திக் கொள்கிறான். இறுதியில் எப்போது அவன் எல்லா கலங்களிலிருந்து விடுபடுகிறானோ அப்போது அவன் பரமகதியை கிருஷ்ண உணர்வை அடைகிறான். அது இந்த ஜென்மமா அடுத்த ஜென்மம் தான். இதுலயே ஒரு கேட்ச் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு யாரும் பிரபுஜி சொல்லியிருந்தான். பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தா எல்லாம் சௌரியம் பண்ணி கொடுத்திருக்காரு பகவான். ஆனா ஃப்ரீடம்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அப்ப என்ன ஆயிடுறது, அந்த ஃப்ரீடம் வந்து இந்த ஜென்மத்துல சான்ஸ் இருக்கு திரும்பி விழறதுக்கு. அதான் எனக்கு எல்லாருக்கும் பணம் இருக்கு, வசதி இருக்கு. அப்ப என்ன இருக்கிற பணத்தை வந்து நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம், நல்லா இருந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் மறக்கிறதுக்கு சான்ஸும் இருக்கு. ஏன்னா ஃப்ரீடம் நமக்கு கொடுத்ததுனால. அப்ப அந்த மாதிரி வீழ்ச்சி அடையறதுக்கு எல்லா ஸ்டேஜ்லயும் நமக்கு வீழ்ச்சி அடையறதுக்கு ஸ்டேஜ் இது இருக்கு, சான்ஸ் இருக்கு. அதனாலதான் எப்பவும் அது வந்து கெட்டியா பிடிச்சிட்டு இல்லை வீழ்ச்சி அடையக்கூடாது, வீழ்ச்சி முடிஞ்சா மேல பார்க்கணும், இல்லையா அதே லெவல்ல இருக்கணும், கீழே மாத்திரம் வீழ்ச்சி மாத்திரம் அடையக்கூடாது. அந்த மாதிரி எண்ணத்துல வந்து முன்னேறலாம். எஸ் சாஸ்வதா மாதாஜி தானே? ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तपस्विभ्यो अधिको योगी ज्ञानिभ्यो अभिमतो अधिकः कर्मिभ्यश्चाधिको योगी तस्मात् योगी भव अर्जुन. தபஸ்விப்ய தவம் புரிபவனை விட அதிக சிறந்தவன் யோகி ஞானிப்ய ஞானியை விட அபி மேலும் மத கருதப்படுகிறான் அதிக சிறந்தவனாக. கர்மிப்ய பலன் நோக்கி செயல்படுபவனை விட ச மேலும் அதிக சிறந்தவனாக. யோகி தஸ்மாத் எனவே யோகி பவ ஆவாயாக. அர்ஜுன ஓ அர்ஜுனா. மொழிபெயர்ப்பு. தபம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவனை காட்டிலும் யோகி சிறந்தவனாவான். எனவே அர்ஜுனா எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்பாயாக. பொருளுரை. யோகத்தை பற்றி பேசும்போது நாம் நமது உணர்வினை பரமபூரண சத்தியத்துடன் இணைப்பதை பற்றி குறிப்பிடுகின்றோம். இணைப்பதற்கான வழிமுறை அதன் குறிப்பிட்ட பயிற்சியை பொறுத்து பல்வேறு பயிற்சியாளர்களால் வெவ்வேறு விதமாக பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு முறை பலநோக்கு செயல்களால் நிறைந்திருக்கும் போது கர்மயோகம் எனப்படுகிறது. ஞானத்தால் நிறைந்திருக்கும் போது ஞான யோகம் எனப்படுகிறது. முழுமுதற் கடவுளுடனான பக்தி தொண்டினால் நிறைந்திருக்கும் போது பக்தி யோகம் எனப்படுகிறது. எல்லா யோகங்களிலும் இறுதி பக்குவ நிலை பக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வே. இது அடுத்த பதத்தில் விளக்கப்படும். இந்த பதத்தில் யோகத்தின் உன்னத நிலையை இறைவன் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் அது பக்தி யோகத்தை விட உயர்ந்தது என்று அவர் குறிப்பிடவில்லை. பக்தி யோகமே பூரண ஆன்மீக ஞானமாகும். எனவே வேறு எதுவும் இதைவிட உயர்ந்ததாக என்னங்க மாதாஜி? ஓகே மாதாஜி. எனவே வேறு எதுவும் இதைவிட உயர்ந்ததாக முடியாது. ஆத்ம ஞானம் இல்லாத தவம் பக்குவமற்றதாகும். முழுமுதற் கடவுளிடம் சரணடையாத ஞானமும் பக்குவமற்றதாகும். மேலும் கிருஷ்ண உணர்வற்ற பலநோக்கு செயல் வெறும் கால விரயமே. எனவே இங்கு மிகவும் புகழப்படும் யோக பயிற்சி பக்தி யோகமே ஆகும். இது பின்வரும் பதத்தில் மேலும் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து ரிப்பீட் தான். இது வந்து திரும்பி என்ன பக்தி தான் பேஸ், எல்லாத்தையும் பக்தி. நல்ல ஒரு செய்கை நல்ல செயல் பண்ணினோம்னா நல்ல அது என்னது ஆயிடும், பகவானை குறித்து எல்லா செயல்லாம் நல்ல செயல் பண்ணும்போது என்னது கர்மயோகம் எனப்படுகிறது. ஞானத்தால் நிறைந்திருக்கும் போது அது ஞான யோகம்.
ஆனா இப்ப வந்து பக்தி தொண்டினால் நிறைந்திருக்கும் போது அது பக்தி யோகம். இருந்தாலும் எதெல்லாம் நம்ம பண்றோமோ அது பக்தியோட தான் நம்ம எல்லாம் பண்ணணும். ஞானம் பெற்றாலும் அது வந்து பக்தியோட நம்ம பண்ணணும். அது பண்ணலைன்னா அந்த ஆத்ம ஞானம் இல்லாத தவம் பக்குவமற்றதாகும். முழு முதற் கடவுளிடம் சரணடையாத ஞானமும் இல்ல, நம்ம என்ன செயல் பண்றோம் அதுலயும் பக்தி இல்லாம நம்ம பண்றோம்னா அதெல்லாம் வெறும் இதுதான் கால விரயமே. கிருஷ்ண உணர்வற்ற பலநோக்கு செயல்கள் என்னது? வெறும் கால விரயமே. எனவே இங்கு மிகவும் புகழப்படும் யோக பயிற்சி பக்தி யோகம். இது டாப்ல இருக்கிறதுனா பக்தி யோகம் தான். எப்பவுமே பக்தியோட தான் நம்ம பண்ணணும். இது பின்வரும் பதத்தில் மேலும் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. அப்புறம் சத்யபாமா மாதாஜி இப்ப எப்படி இருக்கு? உங்களோட வாய்ஸ் கேக்குமா மாதாஜி? கேக்குதா மாதாஜி? கிளியர் மாதாஜி கேக்குதா மாதாஜி? நல்லா கேக்குறது, நல்லா மாதாஜி கேக்குதுங்களா? கேக்குறது. ஓகே மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. யோகி நாமாபி சர்வேஷாம் யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேன அந்தஹ ஆத்மன ஸ்ரத்தவான் பஜதே யஹ மாம் சஹ மே யுக்த தர்ம மதஹ. யோகினாம் யோகிகளில், அபி மேலும், சர்வேஷாம் எல்லாவித, மத்கதேன எண்ணில் நிலைத்த எப்போதும் என்னையே எண்ணிக்கொண்டுள்ள, அந்தக ஆத்மனா தனக்குள், ஸ்ரத்தாவான் முழு நம்பிக்கையுடன், பஜதே திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறான், எவனொருவன், மாம் எனக்கு, முழுமுதற் கடவுளுக்கு, சக அவன், மே என்னால், யுத்ததம மிக சிறந்த யோகியாக, மதக கருதப்படுகிறான். மொழிபெயர்ப்பு. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் வெறும் நம்பிக்கையுடன் எப்போதும் எண்ணி நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். பொருளுரை. பஜதே என்னும் சொல் இங்கு மிகவும் முக்கியமானதாகும். பஜதே என்னும் சொல் பஜ என்னும் வினை சொல்லில் இருந்து வருவது. இவ்வினை சொல் சேவை என்னும் பொருளில் உபயோகப்படுவதாகும். வழிபடுதல் என்னும் தமிழ் சொல் பஜ என்னும் பொருளில் உபயோகப்படுத்த முடியாததாகும். வழிபடுதல் என்றால் தகுந்த நபருக்கு மதிப்பும் மரியாதையும் அளித்து வணங்குவது என்று பொருள். ஆனால் அன்புடனும் நம்பிக்கையுடனும் தொண்டு புரிவது என்பது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு மட்டுமே உரியதாகும். ஒருவன் மதிப்புமிக்க மனிதனையோ தேவரையோ வழிபடாமல் இருக்க முடியும். அவனை பண்பற்றவன் என்று அழைக்கலாம். ஆனால் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு புரிவதை எவரும் தவிர்க்க முடியாது. அவ்வாறு தவிர்ப்பவன் கடுமையான நிகழ்ச்சிக்கு உள்ளாவான். ஒவ்வொரு உயிர் வாழியும் பரமபுருஷ பகவானின் அம்சம் என்பதால் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது ஸ்வரூப நிலையில் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டாற்ற கடமைப்பட்டவர்கள். இவ்வாறு செய்ய தவறுபவன் வீழ்ச்சி அடைகிறான். பாகவதம் 11.53 இதனை பின்வருமாறு உறுதிப்படுத்துகின்றது. யா ஏஷாம் புருஷம் சாக்ஷாத் ஆத்ம பிரபவம் ஈஸ்வரம் ஆத்ம பிரபவம் ஈஸ்வரம் ந பஜந்த யவ ஜனாந்தி ஸ்தானாத் பிராஷ்ட பதந்த எதக. எல்லா உயிர்வாழிகளின் மூலமான ஆதிபுருஷருக்கு தொண்டு செய்வது எனும் தனது கடமையை நிராகரிப்பவன் எவனாக இருந்தாலும் அவன் நிச்சயமாக தனது ஸ்தானத்திலிருந்து வீழ்ச்சி அடைவான். இந்த பதத்திலும் பஜந்தி என்னும் சொல் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே
பஜந்தி என்னும் சொல் பரமபுருஷ பகவானுக்கு மட்டுமே பொருந்துவதாகும். ஆனால் வழிபடுதல் என்னும் சொல்லை தேவர்களுக்கோ சாதாரண ஒரு உயிர்வாழிக்கோ கூட உபயோகிக்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தின் இப்பதத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள அவஜானந்தி என்னும் சொல் பகவத்கீதையிலும் காணப்படுகின்றது. அவஜானந்தி மாம் மூடர்களும் அயோகிகளும் மட்டுமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை இழிந்துரைக்கின்றனர். பகவானுக்கு தொண்டு செய்யும் மனப்பான்மை இல்லாத இத்தகு மூடர்கள் பகவத்கீதைக்கு வியாக்கியானம் எழுத தொடங்கி விடுகின்றனர். இதன் காரணத்தால் பஜந்தி என்னும் சொல்லுக்கும் வழிபடுதல் என்னும் சொல்லுக்கும் உள்ள வேறுபாட்டை அவர்கள் முறையாக காண முடியவில்லை. எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகின்றன. மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி எனும் நிலைக்கு வருவதற்காக முறைகளே ஆகும். யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம் மற்ற யோகங்கள் அனைத்தும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கிய படிகளே. கர்மயோகத்தில் தொடங்கி பக்தி யோகத்தில் முடியக்கூடிய ஆன்மீக தன்னுணர்வு பாதை மிகவும் நீண்டதாகும். பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் கர்மயோகம் இப்பாதையின் ஆரம்பமாகும். கர்மயோகம் ஞானத்திலும் துறவிகளும் முயற்சி பெறும்போது அந்நிலை ஞான யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. ஞான யோகம் பல்வேறு உடல்நிலை முறைகளால் பரமாத்மா மீதான தியானத்தில் உயர்ச்சி பெற்று மனம் அவரில் நிலை பெறும்போது அந்நிலை அஷ்டாங்க யோகம் எனப்படுகிறது. மேலும் எப்போது ஒருவன் அஷ்டாங்க யோகத்தை தாண்டி பரமபுருஷனான பகவான் கிருஷ்ணரை அடைகின்றானோ அவன் இறுதி நிலை பக்தி யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. உண்மையில் பக்தி யோகமே இறுதி குறிக்கோளாகும். ஆனால் பக்தி யோகத்தை நுண்மையாக ஆய்வதற்கு மற்ற யோகங்களையும் புரிந்து கொள்ள முடியும். எனவே முன்னேற்ற பாதையில் உள்ள யோகி நித்தியமான நல்ல அதிர்ஷ்டமான பாதையில் உள்ளான். ஒரு குறிப்பிட்ட நிலையில் பற்றுக்கொண்டு அந்நிலையில் இருந்து முன்னேற்றம் அடையாமல் இருக்கும் யோகி அந்த குறிப்பிட்ட பெயரால் கர்மயோகி, ஞானயோகி அல்லது தியான யோகி, ராஜயோகி, ஹடயோகி போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றான். பக்தி யோக நிலைக்கு வரும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டம் பெற்றிருந்தால் அவன் மற்ற யோகங்கள் அனைத்தையும் கடந்து விட்டவனாக அறியப்பட வேண்டும். எனவே கிருஷ்ண உணர்வே யோகத்தின் மிக உன்னத நிலையாகும். நாம் இமயமலை என்று குறிப்பிடும் போது உலகின் மிக உயர்ந்த மலையை குறிப்பிடுகிறோம். ஆனால் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் இறுதியாக கருதப்படுவது போல யோகங்களில் உயர்ந்தது பக்தி யோகம். பக்தி யோகத்தின் பாதையில் கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கு ஒருவன் மிகவும் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். இந்த பக்தி யோகத்தின் மூலம் வேதங்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அவன் நன்றாக நிலை பெற்று வாழ முடியும். ஒரு சீர்மிகு யோகி ஷியாம சுந்தரா என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரின் மீது தனது கவனத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும். அவர் தனது அழகிய மேகவான திருமேனியுடனும் சூரியனை போன்று பிரகாசிக்கும் தாமரை முகத்துடனும் ஆபரணங்களுடனும் பிரகாசிக்கும் உடைகளுடனும் பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் காட்சியளிக்கின்றார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்டமான தேஜஸின் மூலம் அவர் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். அவர் ராமர், நரசிம்மர், வராகர், புருஷ பகவானான கிருஷ்ணர் போன்ற பல்வேறு ரூபங்களில் அவதரிக்கின்றார். அவர் சாதாரண மனிதனை போல அன்னை யசோதையின் மைந்தனாக தோன்றுகிறார். மேலும் கிருஷ்ணா கோவிந்த வாசுதேவா என பல்வேறு பெயர்களால் அறியப்படுகின்றார். அவரே பக்குவமான குழந்தை, கணவர், நண்பர் மற்றும் எஜமானர். அவர் எல்லாவித வைபவங்களும் திவ்ய குணங்கள் எல்லாவித வைபவங்களும் திவ்ய குணங்களும் நிரம்ப பெற்றவர். பகவானின் இத்தகைய இயல்புகளை பற்றிய பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகின்றான். யோகத்தின் இத்தகு உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. இது எல்லா வேத இலக்கியங்களும் உறுதி செய்யப்படுகிறது. யஷ தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ தஸ்யதே கதிதா ஹயாதாக பரகாஷந்தே மகாத்மனே. இறைவனிடம், ஆன்மீக குருவிடம் அசையாத நம்பிக்கையுடைய மகாத்மாக்களுக்கு மட்டுமே வேத ஞானத்தின் முக்கிய கருத்துக்கள் அனைத்தும் தாமதமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. ஸ்வேதாஸ்வர உபனிஷத் 6.23 பக்திர் அஸ்ய பஜனம் தத் ஈஷாமுத்திரோபாதி நைராஷன ஏனாமுஷ்மின் மன கல்பனம்
ஏதத் ஏவ நைஷ்கர்ம நைஷ்கர்மயம் பக்தி என்றால் இப்பிறவி மறுபிறவி இரண்டிற்குமான எல்லாவித ஜட லாப ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு பகவானுக்கு அன்பு தொண்டு புரிவதாகும். அத்தகைய ஆசைகள் ஏதுமின்றி மனதை முழுமையாக பரமபுருஷ பகவானிடம் அர்ப்பணிக்க வேண்டும். இதுவே நைஷ்காமிய என்பதன் நோக்கமாகும். கோபால தாபனி உபனிஷத் 1.15. இவையே யோக முறையின் மிக உயர்ந்த பக்குவமான நிலையான பக்தியை கிருஷ்ண உணர்வினை செயலாற்றும் முறைகளில் சிலவாகும். ஸ்ரீமத் கீதையின் தியான யோகம் என்னும் 6ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா. கிடைச்சது ஏன்னா இதுக்கு முன்னாடி படிக்கல இல்லையா, இப்ப பகவானே உங்களுக்கு பெரிய ஒரு பர்பட் கொடுத்துட்டார். இதுல ஒண்ணும் இல்ல, லாஸ்ட் வந்து கல்மினேட்டிங் என்ன, எல்லாம் பக்தியில தான் முடியறது. எது பண்ணாலும் பக்தியோட பண்ணணும், வேற ஒண்ணும் இம்பார்ட்டண்டா இதுல ஒண்ணும் சொல்லப்படல. ஒரு ஒண்ணு வந்து என்னது பக்தி தான் மேல இந்த பதத்திலும் பஜந்தி பஜ அண்ட் இது அது வந்து வேற டிஃபரன்ஸ் காட்டியிருக்காங்க. அதுல இந்த கிருஷ்ணா இந்த கொண்டு இங்க ஸ்டார்டிங்லயே இருக்கு. பஜத்தை என்னும் சொல் பஜ் என்னும் வினை சொல்லில் இருந்து வருவது. அப்படின்னா என்னது, சேவை. பஜனாக்க சேவை சேர்ந்துதான். வழிபடுதல் என்னும் தமிழ் சொல் பஜ் என்னும் பொருளில் உபயோகப்படுத்த முடியாது. வழிபடுதல் இஸ் வேறதான். பஜத்தைனா இதுதான் என்னது, சேவை புரியாது. வழிபடுதல் இஸ் நாட் சேவை. வழிபடுதல் என்றால் தகுந்த நபருக்கு மதிப்பும் மரியாதையும் அளித்து வணங்குவது என்று பொருள். ஆனால் அன்புடனும் நம்பிக்கையுடனும் கொண்டு புரிவது என்னது, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு மட்டுமே உரியதாகும். அவன் மதிப்புமிக்க மனிதனையோ தேவரையோ வழிபடாமல் இருக்க முடியும். ஒருத்தன் வந்து மதிப்புமிக்க மனிதனையோ தேவரையோ வழிபடாமல் இருக்க முடியும். அவனை பண்பற்றவன் என்று அழைக்கலாம். ஆனால் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு புரிவதை எவரும் தவிர்க்க முடியாது. அவ்வாறு தவிர்ப்பவன் கடுமையான இகழ்ச்சிக்கு உள்ளாவன். அப்ப அது வந்து டிஃபரன்ஸ் காட்டியிருப்பாங்க. அவ்வளவுதான். அப்புறம் பாக்கியெல்லாம் வந்து இதுதான் எல்லாம் கர்மயோகத்தில் தொடங்கி பக்தி யோகத்தில் முடியக்கூடிய ஆன்மீக தன்னுணர்வு பாதை மீண்டும் நீண்டதாகும். பலனை அப்போ அது அந்த மாதிரி கர்மயோகத்துல இருந்து ஆரம்பித்து அப்புறம் பக்தி யோகத்துல வரும்போது அது நீண்ட பாதையாகும். நம்ம வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நம்மளுடைய எல்லா கர்மாவும் வித் பக்தி எது பண்ணாலும் பக்தியோட பண்ணும்போது நம்மளோட இந்த இஸ்கான்ல இதை என்ன பரிந்துரை பண்ணிருக்காங்கனாக்கா எல்லாமே பக்தியோட பண்ணும்போது நம்மளோட இலக்கு வந்து ஈஸியா நமக்கு வந்து கிடைத்தது. பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் கர்மயோகம் இப்பாதையின் ஆரம்பமாகும். கர்மயோகம் ஞானத்திலும் துறவிலும் முயற்சி பெறும் பொழுது அந்நிலை ஞான யோகம் அந்த மாதிரி ஆயிடுறது. அண்ட் ஞான யோகம் என்பது பல்வேறு உடல்நிலை முறைகளால் பரமாத்மா மீதான தியானத்தில் முயற்சி பெற்று மனம் அவரில் நிலை பெறும் பொழுது அந்நிலை அஷ்டாங்க யோகம் அந்த மாதிரி ஆகும். மேலும் எப்போது ஒருவன் அஷ்டாங்க யோகத்தை தாண்டி பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை அடைகின்றானோ அந்த இறுதி நிலை பக்தி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் பக்தி யோகமே இறுதி குறிக்கோள் ஆகும். எல்லாருக்குமே வந்து த்ரூ போனாலும் என்ன ஃபர்ஸ்ட் கர்மா, அப்புறம் வந்து ஞானத்தோட பண்றான், ஞானம் வந்து அஷ்டாங்க யோகத்தோட பண்றான், எல்லாம் ஃபைனலி அவன் எங்க வந்து அடையறான், பக்தி யோகத்துலதான் வந்து கல்மினேட் ஆகும். எல்லாம் அங்கதான் வந்து சேரும். உண்மையில் பக்தி யோகம் தான் இறுதி குறிக்கோள் ஆகும். ஆனால் பக்தி யோகத்தை உண்மையாக ஆய்வதற்கு மற்ற யோகங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முன்னேற்ற பாதையில் உள்ள யோகி நித்தியமான நல்ல அதிர்ஷ்டமான பாதையில் உள்ளான். அப்ப நம்ம எல்லாம் இந்த யோகினாக்க நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் பீப்புள். ஒரு குறிப்பிட்ட நிலை பற்றுக்கொண்டு அந்நிலை இந்த முன்னேற்றம் அடையாமல் இருக்கும் யோகி அந்த குறிப்பிட்ட பெயரால் கர்மயோகி, ஞான யோகி. அப்ப ஒரே அர்த்தம் கர்மயோகின்னு யாரு அழைக்கப்படுறான்னா அவன் கர்மா மாத்திரம் பண்ணிட்டு இருப்பான். நல்லா யோகம் பண்றான், பகவானை நினைத்து பண்றான், கர்மா பண்ணிட்டே இருக்கும். அவன் இன்னும் அவனோட இலக்கை நோக்கி போகலை. சோ அந்த மாதிரி குறிப்பிட்ட முன்னேற்றம் அடையாமல் இருக்கும் யோகிகளுக்கு என்ன பேரு, கர்மயோகி. ஞானத்துல வந்து நிறைய வந்து ஞானம் படிச்சு ஆனா அவனுக்கு ஞான யோகி தான், அவனுடைய இலக்கு போயிட்டு சேரல. பக்தி இல்லாம அவன் வந்து ஞானத்திலேயே இருப்பான். அல்லது தியான யோகி, ராஜயோகி, ஹட்ட யோகி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள்லாம் கொடுத்து அந்த மாதிரி இருப்பாங்க. பக்தி யோக நிலைக்கு வரும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டம் பெற்றிருந்தால் அவன் மற்ற யோகங்கள் அனைத்தையும் கடந்து விட்டவனாக அறியப்பட வேண்டும். சோ எனவே கிருஷ்ண உணர்வே யோகத்தின் மிக உன்னத நிலையாகும். அதாவது கிருஷ்ண உணர்வுனா என்னது, கிருஷ்ணா கான்சியஸ் நம்ம இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து பக்தி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். சோ அதுல இருந்து தான் நம்ம வந்து ஆரம்பமே அதுல இருந்தா இப்ப ஈஸியா நம்ம வந்து நம்ம இலக்கை நோக்கி நம்ம எத்தி விடுவோம். நாம் இமயமலை ஓகே, அது இமயமலை ஓகே. பக்தி யோகத்தின் பாதையில் கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கும் ஓகே நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்கணும், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகே, இதுதான் லாஸ்ட் அண்ட் பஸ். இதுதான் பக்தி யோகத்தை பத்தி சொல்லி இந்த 6வது சாப்டர் முடிந்து விட்டது. ஓகே, இப்ப நம்ம வந்து இன்னைக்கு பண்ணணுமா, மணி எவ்வளவு வச்சு 6:40.
ஹரே கிருஷ்ணா. நம்ம அந்த பிபிடி பண்ணலாமா இல்ல அடுத்த நாளைக்கு வச்சுக்கலாமா? அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு அடுத்த பேஷன் கிளாஸ் வச்சுக்கலாம், அடுத்த கிளாஸ் வச்சுக்கலாம். ரொம்ப தத்துவம் நிறைஞ்சு இந்த 40வது ஸ்லோகம் எல்லாம் கொஞ்சம் ஹார்டா இருந்தது மாதாஜி. அடுத்த தடவை சொல்லும்போது கொஞ்சம் அந்த 40th ஸ்லோகம் கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பண்ணலாம். எஸ், 6வது. ஆமா. ஒரு நிமிஷம் இதை முடிச்சு விடுறேன். 1 minute. Stop.